ஓகே, bye. 19வது ஸ்லோகம் மத்தச்சி. ஜெய ராத மாதவ ஜவிஹாரி ஜெய மாதவ குஞ்ச விஹாரி. ஜெய ராத மாதவ குஞ்ச விஹாரி ஜெய ராதா மாதவ குஞ்ச விஹாரி. ஜய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி ஜெய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி. ஜய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி ஜெய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி. யசோதநந்தன பிரஜன ரஞ்சன யசோதநந்தன ரஞ்சன யசோதநந்தன பிரஜன ரஞ்சன யசோதநந்தன பிரஜன ரஞ்சன யமுனதீராவனச்சாரி யமுனதீராவனச்சாரி. யமுனதீராவனச்சாரி யமுனதீராவனச்சாரி. ஜய ராத மாதவ குஞ்ச விஹாரி மாதவ குஞ்ச விஹாரி. ஜய ராத மாதவ குஞ்ச விஹாரி ஜெய ராதா மாதவ குஞ்ச விஹாரி. கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் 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 நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யாம் நாராயணம் நமஸ்கிருத்யாம் நரம் செய்வ நரோத்தமம் நரம் செய்வ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம்
தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ततो जयमुदीरयेत् ததோ ஜெயம் உதீரயே नष्टप्रायेषु अभद्रेषु நஷ்டப்ராயேஷு பத்ரேஷு नित्यं भागवत सेवयाम् நித்யம் பாகவத சேவையா भगवत्य उत्तमश्लोके பகவத்ய உத்தம ஸ்லோகே भक्तिर्भवति नैस्तिकी பக்திர்பவதி நைஷ்டிகி. So reading from Bhagavatam, நம்ம இன்னைக்கு 6வது காண்டம் 1வது அத்தியாயத்துல 19வது ஸ்லோகம். நேத்து யாருக்கு நான் சொன்னேன் வாசிக்கணும்னு சொல்லி? நேத்து கையை உயர்த்திருந்தாங்க, அவங்களுக்கு ஆப்ஷன் கொடுக்கல. அவங்க யாரு? ஹரே கிருஷ்ணா. கையை உயர்த்துங்க. ஹரே கிருஷ்ணா. சக்ருன்மனः कृष्णपदारविन्दयोर् निवेशितं तत्कुनरागि ऐरिह न तेयमं पाशपृदः सदत्पडान् स्वप्ने अभि पश्यन्ति शीर्णनिष्कृताः. यस पुष्पमाताजी वासिम. हरे कृष्ण माताजी, प्रणाम माताजी। प्रणाम माताजी। सकृन्मन कृष्ण पदार विन्दयोर् निवेशितं तद्गुणरागि ऐरिह न ते यमं पाशपृदस्य तत्पटान् स्वप्ने विपश्यन्ति हि शीर्ण निष्कृताः. சக்ருத் ஒரு தடவையாவது மனம் கிருஷ்ண பத அரவிந்தையோ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பாத கமலங்களில் நிவேசிதம் பூரண சரணாகதி அடைந்த தத் கிருஷ்ணரின் குணராகி அவருடைய குணங்கள் நாமம் புகழ் மற்றும் உபகரணங்களில் சிறிதளவு ஈடுபாடு உடைய எவர்களால் இக இவ்வுலகில் நான் இல்லை தே அத்தகைய மனிதர்கள் யமம் மரண தேவரான யமராஜனை பாச பிரத பாவிகளை பிடிக்க கையில் பாச கயிறுகள் வைத்திருக்கும் மேலும் தத் அவருடைய படார் தூதர்களை ஸ்வப்னே அபி சொப்னத்தில் கூட பசியந்தி பார்ப்பார்கள். உண்மையாக சீர்ண நிஸ்கிருதா சரியான பிராயசித்தத்தை செய்திருப்பார்கள். மொழிபெயர்ப்பு பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதாவுக்கு ஜெய். மொழிபெயர்ப்பு: ஸ்ரீ கிருஷ்ணரை முழுமையாக உணர்ந்தறியவில்லை என்றாலும் யார் ஒரு தடவையாவது அவரது பாத கமலங்களில் முழுமையாக சரணடைந்து அவரது நாமம், ரூபம், குணங்கள் மற்றும் லீலைகளால் கவரப்பட்டனரோ அவர்கள் சரியான பிராயச்சித்த முறையை ஏற்ற காரணத்தினால் எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் முழுமையாக விடுபட்டவர்கள் ஆகின்றனர். இத்தகைய சரணடைந்த ஆத்மாக்கள் யமராஜனையோ அல்லது பாவிகளை கட்டும் பாச கயிற்றை கையில் வைத்துள்ள அவரது தூதர்களையோ சொப்பனத்திலும் காண்பது இல்லை. பொருளுரை: பகவத்கீதையில் 18.56 கிருஷ்ணர் பின்வருமாறு கூறுகிறார். 66 சர்வ தர்மான் பரித்யஜ்ய மாம் ஏகம் சரணம் பிரஜ அகம் த்வாம் சர்வ பாபேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மா சுசக. எல்லா விதமான மதங்களையும் துறந்து என்னையே சரணடைவாயாக. உன்னை எல்லா பாவ விளைவுகளிலிருந்து விடுவிக்கின்றேன், பயப்படாதே. இதே கருத்துதான் இங்கும் விவரிக்கப்படுகிறது. சக்ருன் மன கிருஷ்ண பதார விந்தையோ பகவத்கீதையை படித்து ஸ்ரீ கிருஷ்ணரிடம் சரணடைவது என்று ஒருவன் முடிவு செய்வானாய்
செய்வானாயினும் அவன் எல்லா பாவ விளைவுகளிலிருந்து உடனே விடுவிக்கப்படுகிறான். வாசுதேவ பராயண மற்றும் நாராயண பராயண என்ற வார்த்தைகளை திரும்ப திரும்ப சில தடவைகள் கூறிய சுகதேவ கோஸ்வாமி இறுதியாக கிருஷ்ண பதார வித்தையோ என்று கூறுவதும் குறிப்பிடத்தக்கதாகும். இவ்வாறாக நாராயணர் மற்றும் வாசுதேவர் ஆகிய இருவருமே கிருஷ்ணர்தான் மூலம் என்பதை அவர் சுட்டி காட்டுகிறார். நாராயணரும் வாசுதேவரும் கிருஷ்ணரிலிருந்து வேறுபட்டவர்கள் அல்ல என்றாலும் கிருஷ்ணரிடம் சரணடைவதாலேயே நாராயணர், வாசுதேவன், கோவிந்தன் போன்ற அவரது எல்லா அம்சங்களிடமும் ஒருவன் முழுமையாக சரணடைந்தவன் ஆகின்றான். மத்த பரதரம் நான்யத். ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ணன். என்னை காட்டிலும் உயர்ந்த உண்மை வேறில்லை என்று ஸ்ரீ கிருஷ்ணர் பகவத்கீதையில் 7.7 கூறுகிறார். இப்போ வந்துச்சா மாதாஜி உங்களுக்கு? 7.7 கூறுகிறார். பரமபுருஷருக்கு, ஹரே கிருஷ்ண, சாரி மாதாஜி, பரமபுருஷருக்கு பல நாம ரூபங்கள் உள்ளன. ஆனால் கிருஷ்ண ரூபம் அனைத்திலும் மேலானதாகும். கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம். ஆகவே தன்னிடம் மட்டும் மாம் ஏகம் சரணடைய வேண்டும் என்று கிருஷ்ணர் ஆரம்ப சாதகர்களுக்கு சிபாரிசு செய்கிறார். ஆரம்ப சாதகர்களுக்கு நாராயணர், வாசுதேவர், கோவிந்தன் முதலான ரூபங்கள் யார் என்பது புரியாது என்பதால் மாம் ஏகம் என்னிடம் மட்டுமே என்று கிருஷ்ணர் நேரடியாக கூறுகிறார். கிருஷ்ண பதார விந்தையோ என்னும் சொல்லும் இக்கருத்தை இங்கு ஆதரிக்கிறது. நாராயணர் நேரடியாக பேச மாட்டார், ஆனால் கிருஷ்ணர் அல்லது வாசுதேவர் பேசுகிறார். பகவத்கீதையே இதற்கு உதாரணம். எனவே பகவத்கீதையின் வழிமுறைகளை பின்பற்றுவது என்பது கிருஷ்ணரிடம் சரணடைதல் என்பதாகும். இவ்வாறு சரணடைவதுதான் பக்தி யோகத்தின் மிக உயர்ந்த பூரணத்துவமாகும். ஒருவன் பல்வேறு நரக சூழ்நிலையில் விழுவதிலிருந்து எப்படி காப்பாற்றுவது என்று பரீட்சித்த மகாராஜன் சுகதேவ கோஸ்வாமியிடம் வினவினார். கிருஷ்ணரிடம் சரணடைந்த ஆத்மா நரக வாழ்விற்கு, அதாவது நரகத்திற்கு நிச்சயம் செல்ல முடியாது என்று சுகதேவர் இச்லோகத்தில் பதிலளிக்கிறார். சரணடைந்த ஆத்மாக்கள் யமராஜனையோ அல்லது நரகத்திற்கு ஒருவனை இழுத்து செல்லக்கூடிய அவரது தூதர்களையோ கனவிலும் காண்பது இல்லை. அப்படி இருக்க அங்கு செல்வதென்ற பேச்சுக்கே இடமில்லை. அதாவது நரகத்திற்கு செல்வதிலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள ஒருவர் விரும்பினால் அவன் கிருஷ்ணரிடம் முழுமையாக சரணடைய வேண்டும். சக்ருத் என்ற சொல் குறிப்பிடத்தக்கதாகும். ஏனெனில் ஒரு தடவை ஒருவன் கிருஷ்ணரிடம் உண்மையாக சரணடைந்து விட்டால் நற்செயலாக அவன் பாவங்கள் செய்ய இழிவடைய நேர்ந்தாலும் கிருஷ்ணரால் அவன் காப்பாற்றப்படுகிறான் என்பதை இச்சொல் குறிப்பிடுகிறது. எனவே கிருஷ்ணர் பகவத்கீதையில் 9.30 பின்வருமாறு கூறுகிறார். அபிஷேக் சுதுராசாரோ பஜதே மாம் அனன்யபாவ் சாதுர் ஏவச மந்தவிய சம்யக்விய வினிதோகிசக. மிகவும் வெறுக்கத்தக்க செயல்களை ஒருவன் செய்தாலும் அவன் பக்தி தொண்டில் ஈடுபட்டிருந்தால் அவனை புனிதமானவனாகவே கருத வேண்டும். ஏனெனில் அவன் தக்க முறையில் நிலை பெற்று இருக்கிறான். ஒருவன் ஒரு கணம் கூட கிருஷ்ணரை மறவாது இருப்பானாயின் அவன் தற்செயலாக பாவங்களை செய்து விட இருப்பானாயின் அவன் தற்செயலாக பாவங்களை செய்ய நேர்ந்தாலும் பாதுகாப்பாகவே இருப்பான். பகவத்கீதையில் 2.40 பகவான் கூறுகிறார், நேகபிக்ரம நாசோஸ்தி பிரத்யவாயோன வித்யதே ஸ்வல்பம் அபியஸ்ய தர்மஸ்ய திராயதே பகதோ பயாத். இம்முயற்சியில் குறைவோ இழப்போ இல்லை. இவ்வழியில் சிறிது முன்னேற்றம் மிகவும் ஆபத்தான பயத்திலிருந்து ஒருவனை காக்கும். வேறொரு இடத்தில் பகவத்கீதை 6.40 பகவான் கூறுகிறார், நகி கல்யாண கிருத் கச்சித் துர்கதின் தாத கச்சதி. மங்கள செயலை செய்பவன் ஒருபோதும் தீமையால் வெற்றி கொள்ளப்பட மாட்டான். கிருஷ்ணரிடம் சரணடைவதே மிக உயர்ந்த கல்யாண மங்கள செயலாகும். நரக வாழ்வில் விழுவதிலிருந்து ஒருவன் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு இதை தவிர வேறு வழியே இல்லை. இதை ஸ்ரீல பிரபோதானந்த சரஸ்வதி பின்வருமாறு உறுதி செய்கிறார்.
கைவல்யம் நரகாயதே திரிதா போர் ஆகாச புஷ்பாயதே துர்தாத்ரேய கால சர்ப்ப படலி புரோத்காத தம்சாயதே விஸ்வம்பூர்ண சுகாயதே விதி மகேந்திராதிச்ச கிடாயதே யத்காருண்ய கதாச்ச வைபவ பதாம் தம் கௌரம் ஏவ சுமக. கிருஷ்ணரிடம் சரணடைந்தவனின் பாவ செயல்களில் விஷ பல் பிடுங்கிய பாம்புகளுடன் ஒப்பிடப்படுகின்றான். மதோத்காத தம்சாயதி, இத்தகைய பாம்புகளால் இனி பயமில்லை. இதனால் கிருஷ்ணரிடம் சரணடைந்தவர்களால் கிடைக்கும் பலத்தை கொண்டு ஒருவன் பாவங்கள் செய்யக்கூடாது. கிருஷ்ணரிடம் சரணடைந்தவன் அவனது முந்தைய பழக்க தோஷத்தினால் ஏதேனும் பாவம் செய்ய நேர்ந்தாலும் கூட அத்தகைய பாவ செயல் இனி அழிவை ஏற்படுத்தும் தன்மையை கொண்டிராது. எனவே ஒருவன் ஸ்ரீ கிருஷ்ணரின் தாமரை பாதங்களை உறுதியாக பற்றி கொண்டு ஆன்மீக குருவின் வழிகாட்டலின் கீழ் அவருக்கு சேவை செய்ய வேண்டும். இவ்வாறாக எல்லா சூழ்நிலைகளிலுமே ஒருவன் பயத்திலிருந்து விடுபட்டவனாக அசுதோ பய இருப்பான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. மாதாஜி ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. பிரேமா மாதாஜி அடுத்த ஸ்லோகம் வாசிங்க. அத்ர சோதாஹரந்திமம் இதிஹாசனம் புராதனம் தூதானாம் விஷ்ணு யமயோ சம்வாதஸ்தம் நிபோதமே. அத்ர சோதாகரதீமம் இதிகாசம் புராதனம் தூதானாம் விஷ்ணு யமயோ யோகோ சம்வாதஸ்தம் நிபோதமே. அத்ர இது தொடர்பாக தான் உதரகரந்தி ஓர் எடுத்துக்காட்டாக அவர்கள் கொடுக்கின்றனர். இமம் இந்த இதிகாசம் அஜாமிலனுடைய சரித்திரத்தை புராதனம் மிகவும் பழமையான தூதர்களின் விஷ்ணு பகவான் விஷ்ணுவின் யமயோ மற்றும் யமராஜன் சம்வாத உரையாடலை தம் அந்த நிபோத புரிந்து கொள்ள முயல்வீராக மே என்னிடமிருந்து. மொழிபெயர்ப்பு பொருளுரை சில பிரபதாக்கு ஜெய். மொழிபெயர்ப்பு. இது தொடர்பாக மகான்களும் சாதுக்களும் விஷ்ணு தூதர்களும் யம தூதர்களும் நிகழ்ந்த உரையாடலை பற்றிய ஒரு பழமையான வரலாற்று சம்பவத்தை விவரிக்கின்றனர். இதை நான் கூற கேளும். பொருளுரை. சில சமயங்களில் புராணங்கள் பழைய வரலாறுகள் அறிவில்லாமல் அலட்சியப்படுத்தப்படுகின்றன. அவற்றின் வர்ணனைகளை வெறும் கட்டுக்கதைகள் என்று அவர்கள் கருதுகின்றனர். உண்மையில் புராண வரலாறுகள் நிஜமானவையாகும். அவை சில சமயங்களில் காலக்கிரமப்படி இருப்பதில்லை, அவ்வளவுதான். பிரபஞ்சத்தின் மற்ற இக்கிரகத்தில் மட்டுமின்றி மற்ற கிரகங்களிலும் கூட கோடிக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன் நிகழ்ந்த முக்கிய சம்பவங்களை புராணங்களை குறித்து வைத்துள்ளன. எனவே தன்னுணர்வு பெற்ற வேத வல்லுநர்கள் அனைவரும் புராண சம்பவங்களை மேற்கோள் காட்டியே பேசுகின்றனர். ஸ்ரீல ரூப கோஸ்வாமி புராணங்களை வேதங்களைப் போலவே முக்கியமானவையாக ஏற்றுக்கொள்கிறார். எனவேதான் அவர் புத்தி ரசாமிர்த சிந்துவில் பிரம்ம யமாலயத்தில் உள்ள பின்வரும் ஸ்லோகத்தை மேற்கொள்ள காட்டுகிறார். ஸ்ருதி ஸ்மிருதி புராணாதி பஞ்சராத்திரி விதிம் வினா ஜெகதீகி ஹரேர் புத்திர் உத்பாதையைவ கல்பத்தே. உபனிஷதங்கள், புராணங்கள், நாரத பஞ்சராத்திரம் போன்ற அதிகாரபூர்வமான வேத இலக்கியங்களை அலட்சியம் செய்யும் பகவானின் பக்தி தொண்டானது சமுதாயத்தில் தேவையற்ற ஒரு குடும்பத்தை மட்டுமே விளைவிக்கிறது. ஒரு கிருஷ்ண பக்தன் வேதங்களை மட்டுமின்றி
புராணங்களையும் கலந்தாலோசிக்க வேண்டும். புராணங்கள் வெறும் கட்டுக்கதைகள் அன்று. ஒருவன் முட்டாள்தனமாக நினைக்க கூடாது. அவை கட்டுக்கதைகளாக இருக்குமானால் சுகதேவ கோஸ்வாமி அஜாமிலனின் வாழ்க்கையை பற்றிய இந்த புராண வரலாறை கூறும் சிரமத்தை மேற்கொண்டிருக்க மாட்டார். இப்பொழுது அந்த வரலாறு பின்வருமாறு துவங்குகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्णा। राजलक्ष्मी माता जी हरे कृष्णा। कन्यकुब्जे द्विजः कश्चिद्दासी पदे अजामिलाः नाम्ना नष्ट सदाचारो दास्याय संसर्गदूषितः। यस हरे कृष्णा। हरे कृष्णा। कस्य गुब्धेर्पदः कश्चित् दासी बधिर् अजामिलाः नाम्ना नष्ट सदाचारो तस्या संसर्गदूषितः। கான்யகுப்ஜ நகரில் கான்பூருக்கு அருகில் உள்ள கனௌஜ் என்ற நகரம். துவஜ பிராமணன் கஷ்டித் ஒரு தாசி பதி ஒரு தாசியின் கணவன் அஜாமிளன் நாம்னா என்ற பெயருடைய நஷ்ட சத் ஆச்சாரஹ பிராமண குணங்களை எல்லாம் இழந்துவிட்ட தாஸ்யா அந்த தாசியின் சம்சர்க தூஷிதா உறவால் கெட்டு போனான். மொழிபெயர்ப்பு பொருளுரை இந்த பிரபுபாதற்கு ஜெய். கன்யாகுப்ஜ நகரில் அஜாமிளன் என்றொரு பிராமணன் இருந்தான். அவன் ஒரு தாசியை மணந்து அந்த கீழ்த்தரமான பெண்ணின் உறவினால் தனது பிராமண குணங்களை எல்லாம் இழந்தவனானான். பொருளுரை பெண்களுடனான தீய உறவின் காரணத்தால் ஒருவன் எல்லா பிராமண குணங்களையும் இழந்து விடுகிறான். இந்தியாவில் இன்றும் சூத்திரர்கள் எனப்படும் ஒரு பிரிவை சேர்ந்த சேவகர்கள் உள்ளனர். அவர்களுடைய மனைவிகள் சூத்ராணிகள் என்று அழைக்கப்படுகின்றனர். அஜாமிளன் வாழ்க்கை வரலாறு. சமுதாயத்தின் உயர் பிரிவினர் காம வேட்டையில் ஈடுபட முடியாது என்பதால் காம வேட்கை உடையவர்கள் சில சமயங்களில் இத்தகைய பணிப்பெண்களுடனும் தெருக்கூட்டும் பெண்களுடனும் உறவை ஏற்படுத்திக் கொள்கின்றனர். சமூக வழக்கப்படி இச்செயல் உயர் வகுப்பினருக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. தகுதியுள்ள இளம் பிராமணனான அஜாமிளன் ஒரு தாசியுடன் உறவை ஏற்படுத்தி கொண்ட காரணத்தால் தனது பிராமண தகுதிகளை எல்லாம் இழந்தான். ஆனால் பக்தி யோக முறையை அவன் மேற்கொள்ள துவங்கியதால் இறுதியில் காப்பாற்றப்பட்டான். எனவேதான் முந்தைய ஸ்லோகத்தில் சுகதேவ கோஸ்வாமி பகவானின் பாதங்களில் ஒரு தடவையாவது சரணடைந்தவனை பற்றி கிருஷ்ண கதா அதாவது இப்பொழுது பக்தியோக முறையை ஆரம்பித்துள்ள ஒருவனை பற்றி கூறியுள்ளார். பக்தி யோகமானது பகவான் விஷ்ணு நாமங்களை மகா மந்திரத்தில் உள்ளபடி கேட்பதிலும் பாடுவதிலும் கீர்த்தனம் விஷ்ணு என்று துவங்குகிறது. மந்திரமான ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே என்ற மந்திரத்தை ஜபிப்பதுதான் பக்தி யோகத்தின் ஆரம்பமாகும். எனவே ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு கூறுகிறார், ஹரே நாம இவ கேவலம் கலோ நாஸ்தி ஏவ நாஸ்தி ஏவ கதிர் அந்யதா. சண்டை சச்சரவுகள் நிறைந்த இந்த யுகத்தில் பகவானின் புனித நாமத்தை
ஜபிப்பதுதான் முக்திக்கான ஒரே வழி. வேறு வழி இல்லை, வேறு வழி இல்லை, வேறு வழி இல்லை. பகவான் நாமத்தை ஜபிக்கும் முறையானது எக்காலத்திலும் மிகச்சிறந்த பலனை அளித்து வந்துள்ளது. குறிப்பாக இந்த கலியுகத்தில் இது மிகவும் சக்தி வாய்ந்ததாக உள்ளது. இதன் அனுபவபூர்வமான நற்பயன் இப்பொழுது அஜாமிளனின் வாழ்க்கை வரலாற்றின் மூலமாக சுகதேவரால் விளக்கப்பட உள்ளது. இந்த அஜாமிளன் நாராயணா என்ற புனித நாமத்தை உச்சரித்ததாலேயே யமதூதர்களின் பிடியிலிருந்து விடுபட்டார். பரீட்சித்து மகாராஜனின் முதல் கேள்வி நரகத்தில் விழுவதிலிருந்து அல்லது யமதூதர்களின் பிடியிலிருந்து தப்புவது எப்படி என்பதாகும். அதற்கு பதிலாக பகவானின் புனித நாம ஜபத்தில் ஆரம்பமாகும் பக்தி யோகத்தின் ஆற்றலை பற்றி பரீட்சித்து மகாராஜனின் இதயத்தில் நம்பிக்கையை ஏற்படுத்தும் பொருட்டு சுகதேவ கோஸ்வாமி புராண வரலாற்றை மேற்கோள் காட்டுகிறார். பக்தி யோகத்தின் சிறந்த பக்திமான்கள் அனைவரும் ஸ்ரீ கிருஷ்ணரின் புனித நாம ஜபத்தில் துவங்கும் பக்தி தொண்டு முறையே சிபாரிசு செய்கின்றனர். தன்னாம கிரகணாதிபிகி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எஸ் ஜானகிராமன் பிரபுஜி, அடுத்து பத்மா மாதாஜி. ஓகே. பந்தி அக்ஷைஹி கைதவை சௌர்யை கர்ஹிதாம் விருத்தீம் அஸ்திதஹ பிப்ரத் குடும்பம் அசுச்சிர் யாதாயாம் ஆசதேகினஹ. எஸ் ஹரே கிருஷ்ணன். ஹரே 22 பந்தி அக்ஷய் கைதவை சௌரைய கர்ஜிதாம் விருத்தும் அஸ்திரஹ பிப்ரத குடும்பம் அசுசிர் யாதயாம் ஆச தேகினா. பந்தி அக்ஷய் பிறரை அனாவசியமாக பயிர் செய்யும். கைத்தவை சூதாட்டத்தில் அல்லது தாய விளையாட்டில் ஏமாற்றியும், சௌரியை திருடியும், கர்ஜிதாம் வெறுக்கத்தக்க விருத்தியும் தொழில்களை ஆசிர ஒரு தாசியுடனான உறவின் காரணத்தால் மேற்கொண்டிருந்தான். பராமரித்து குடும்பம் அவனது மனைவி மக்களை அசுசி பெரும் பாவியான காரணத்தால் யாதையாம் ஆச அவன் தொல்லை கொடுத்தான். தேகின பிற ஜீவராசிகளுக்கு. மொழிபெயர்: இழிவடைந்த பிராமணனான அந்த அஜாமிலன் மற்றவர்களை கைது செய்தும் சூதாட்டத்தில் அவர்களை ஏமாற்றியும் நேரடியாக அவர்களை கொள்ளையடித்தும் அவர்களுக்கு தொல்லை கொடுத்தும் வந்தான். இவ்வாறுதான் அவன் தன் வாழ்க்கைக்கு தேவையானதை சம்பாதித்து ஒரு மணியையும் குழந்தைகளையும் பராமரித்து வந்தான். பொருளுரை: ஒரு தாசியுடன் தீய உடல் உறவில் ஈடுபடுவதால் அவன் எவ்வளவு இழிவானவனாக மாறுகிறான் என்பதை இஸ்லோகம் சுட்டிக்காட்டுகிறது. கற்புடைய அல்லது கௌரவமான ஒரு பெண்ணுடன் தீய உடல் உறவு கொள்வது சாத்தியமல்ல. நெறி தவறிய சூத்திரர்களுடன் மட்டுமே இது சாத்தியமாகும். ஒரு சமுதாயம் எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமாக வேசித்தனத்தையும் சட்டவிரோதமான உடலுறையும் அனுமதிக்கிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு அதிகமான ஏமாற்றுக்காரர்களுக்கும், திருடர்களுக்கும், கொள்ளைக்காரர்களுக்கும், குடிகாரர்களுக்கும் மற்றும் சூதாட்டுக்காரர்களுக்கும் அது ஊக்கத்தை அளிக்கிறது. இந்த தீய உடலுறவுதான் வெறுக்கத்தகுந்த வாழ்வின் துவக்கமாகும். எனவே நமது கிருஷ்ண பக்தி இயக்கத்தை சேர்ந்த பக்தர்கள் தீய உடலுறவை தவிர்க்க வேண்டும் என்று முதலில் நாம் அவர்களுக்கு அறிவுரை கூறுகிறோம். இந்த தீய உடலுறவு தொடர்ந்து மாமிசம் உண்ணுதல், சூதாடுதல், மறுவந்துதல் ஆகிய ஒன்றன் பின் ஒன்றாக தொடர்கின்றன. இவைகளை விட்டு விலகி இருப்பது கடினம்தான். ஆனால் கிருஷ்ணனிடம் முழுமையாக சரணடைந்தவனுக்கு இது எளிதாகிறது. ஏனெனில் கிருஷ்ண உணர்வுடைய உடனுக்கு இத்தீய பழக்கங்கள் எல்லாம் படிப்படியாக சுயற்றதையாக ஆகிவிடுகின்றன. சட்டவிரோதமான உடல் உறவு சமுதாயத்தில் அதிகரிப்பதை அனுமதித்தால் முழு சமுதாயமும் தூஷிக்கப்படும். ஏனெனில் அயோக்கியர்கள், திருடர்கள், ஏமாற்றுக்காரர்கள் முதலானவர்கள் இதில்
தெரிந்துவார்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி, வாழ்வார்கள். தேங்க்யூ மாதாஜி. பத்மா மாதாஜி. ஏவம் நிவசதஸ்தஸ்ய லாலாயானஸ்ய தத்சுதான் கலோ அத்யகான் மகான் ராஜன் அஷ்டாஷித்யாயுட்சஹ யசமாஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேவம் நிவசத்தஸ்ய லாராயாணஸ்ய தத்சுதான் காலோ அத்யகான் மகான் ராஜன் அஷ்டாசித்யாயுஷக சமாஹா. அரசே, இவ்வாறாக அந்த தாசியின் பல மகன்களை பராமரிப்பதற்காக வெறுக்கத்தக்க பாவச் செயல்களில் தன் நேரத்தை கழிப்பதிலேயே அவனுடைய ஆயுளின் பெரும்பகுதியான 88 ஆண்டுகள் கழிந்து போயிற்று. ஐயோ ராமா ராமா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. மாதாஜி, இந்த ஆரம்பத்துல அவன் முழுமையா சரணடைந்துட்டா அதுக்கப்புறம் அவனுக்கு பாவ செயல்களை நாட்டம் வராது அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா செய்த தோஷத்தினால, முன்னாடி செய்த தோஷத்தினால இப்ப கொஞ்சம் இருக்கும். அது முற்றிலும் அழிந்த பிறகுதானே மாதாஜி அவன் போய் சேர முடியும் பகவான்கிட்ட. ஆமா, கரெக்ட். தட் இஸ் ரைட். வெரி ரைட் அண்டர்ஸ்டாண்டிங். அது எல்லாமே அழிக்கிறதுக்கு பகவானுடைய கிருபை போதும். அவரே அதை வந்து அழிச்சிருவார். எப்படி அழிப்பார்னா, அந்த ஜீவன் அந்த பாவச் செயல்களுடைய விளைவுகளை கடந்து சென்றாலும் கூட கடல் போன்று இருக்கக்கூடிய அந்த பாவச் செயல்கள், கன்றுக்குட்டி கால் அதுக்குள்ளே குழம்புல இருக்கக்கூடியது நீரை எப்படி கடந்து செல்றது சுலபமா இருக்குமோ அந்த மாதிரி அவங்க கடந்து சென்று விடுவாங்க. பிகாஸ் கிருஷ்ணா வில் ஹோல்ட் த ஹேண்ட். பகவான் நம்மளை கையை பிடிச்சி அழைச்சிக்குவார். இதுதான் உண்மை. ஓகே, இதெல்லாமே நமக்கு நம்பிக்கை இருக்கணும். நம்பிக்கை இருந்தா மட்டும்தான் நம்மளால அதை உணர முடியும். இதை நம்ம ஒரு கடினமான சூழ்நிலையில நம்பும் பொழுது பகவான் அதை கடக்க செய்யறதுக்கு வந்து உதவுகிறார் என்றால், அதாவது அதை நம்ம கடந்து சென்ற பிறகு நம்ம அதை அந்த இதை வந்து நம்ம மீண்டும் அலசி ஆராயும் போது நம்ம அதை வந்து புரிஞ்சுக்க முடியும். இறைவனுடைய கிருபை இல்லை என்றால் கண்டிப்பா அந்த சூழ்நிலையில நாம ரொம்ப மோசமான ஒரு நிலையை சந்திப்போம். இது வந்து உண்மைதான். ஆனா அதாவது 99% நமக்கு காப்பாற்றக்கூடிய பகவான் ஒரு சில சமயங்கள்ல வந்து அந்த நம்ம எதிர்பார்த்த மாதிரி நடக்கலன்னா நம்ம அதுக்காக மனம் தளர்ந்து விடக்கூடாது. ஏன்னா அந்த தீர்ப்புமே அந்த சூழ்நிலையில வந்து அது வந்து உசிதமானதுதான். பிற்காலத்துல பெரிய கொடுத்திருப்பார். இதையுமே நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஓகே, ஸோ இங்கே மனிதனாக பிறந்தவன் பிறப்பு என்பது எப்படி இருக்கோ இறப்பு என்பதும் அது மாதிரி தான். எஸ்பெஷலி இறப்பை மட்டும்தான் நம்மளால சகிச்சுக்க முடியாது இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள் நான் அதாவது நம்மளுடைய உடன் பிறப்போ யாரோ ஒருத்தர் வந்து மரண படுக்கையில இருக்காங்க, அவரை வந்து அவங்க உயிர் தெழுந்து இருக்க மாட்டாங்களா இல்லையா? அவங்க நல்லா நடமாட மாட்டாங்களா, நல்ல ஆரோக்கியமா இருக்க மாட்டாங்களா, அவருடைய குடும்பத்தை நல்லபடியா காப்பாத்திக்க மாட்டாங்களா அப்படின்லாம் நம்ம நினைக்க ஆரம்பிப்போம். ரொம்ப சிறிய வயதுல இருக்கிறவங்க கூட மரணத்தை ஸ்வீகரிக்கிறாங்க இல்லையா? ஒரு 25-30 வயதுக்குள்ளேயே கூட மரணத்தை வந்து ஸ்வீகரிக்கிறாங்க. ஓகே, ஸோ இது என்னுடைய அம்மாவுடைய ஃபேமிலியுமே நடந்திருக்கிறதுனால தான் இந்த உதாரணத்தை கூட நான் சொல்றேன். ஓகே, சோ அப்போ அந்த இழப்பை நாங்க பட்டுட்டு இருக்கோம் அந்த கஷ்டம் மாதிரி. அதாவது எல்லாருக்கும் 42 இயர்ஸ் தான் என்னுடைய தம்பி வந்து 27-28 வயதிலே மரணத்தை அவனுக்கு மரணம் நிகழ்ந்து விட்டது. ஆனா அப்படி ஒரு எமர்ஜென்சி மரணம் நிகழும்னு நாங்க நினைச்சு கூட பார்க்கல. ஓகே, ஸோ இதெல்லாம் என்ன காரணம் அப்படிங்கிறது எல்லாமே நம்மளால தெரியாது. ஆனா மரணம் மாத்திரம் நம்ம கையில கிடையாது அப்படிங்கிறத வந்து நாம மனசுல கொஞ்சம் ஆழமா எடுத்துக்கணும். அத பக்தி பாதையில போறவங்களால மட்டும்தான் அதை உணர்ந்து புரிஞ்சுக்க முடியும். நார்மலா இருக்கிறவங்க கிட்ட நாம இந்த வேதாந்தத்தை சொன்னா நம்மளை அடிச்சிருவாங்க. ஓகே, ஸோ அவங்க கிட்ட நாம இந்த வார்த்தைகள் கண்டிப்பாக பேசக்கூடாது. அவங்களுக்காக பிரார்த்திக்கணும்ன்ற அந்த ஒரு உணர்வு மட்டும்தான் நம்ம இருக்கணுமே ஒழிய, இயற்கையிலே நடக்கக்கூடிய நம்ம பிறந்த பொழுதே நம்முடைய மரணம் ஆல்ரெடி அந்த இது வந்து டேட் வந்து குறிக்கப்பட்டிருக்கு. என்னன்னா அந்த டேட் எப்பன்றது வந்து நம்ம யாருக்குமே தெரியாது. எந்த ரூபத்துல எப்ப வந்து அதை எடுத்துட்டு போகும்ன்றதும் நமக்கு தெரியாது இல்லையா? அதனால நாம வந்து அதை வந்து அதாவது எந்த ஒரு விஷயமே நம்ம வந்து இந்த ஒரு விஷயத்த மட்டும் நம்மளால சகிச்சு கொள்ள முடியாது இல்லையா? அதையும் கூட நாம சகித்து கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை நாம எடுத்துக்கணும். ஏன்னா
ஒரு இதுல இருக்கக்கூடிய எனது அரிசி வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு பாத்திரத்தில் இருக்கக்கூடிய அரிசி வந்து இன்றைக்கு மேல இருக்கக்கூடிய அரிசி உணவானால் நாளைக்கு கீழே இருக்கக்கூடிய அரிசியும் உணவாக வேண்டியதுதான். காலம் மட்டும்தான் வேறுபடும். அது தவிர்த்து வேற எதுவுமே கிடையாது. எஸ், துக்கத்திலே துக்கம் தான் அந்த சமயத்துல எனக்கு. ஓகே, அவ்வளவு பெரிய இழப்பு இல்லையா? அதெல்லாம் வந்து சகிச்சுக்கு கொள்ளக்கூடிய மனசே இல்லை. ஆனா இப்பொழுது அதையெல்லாம் எண்ணி பார்க்கும் பொழுது இதை நாம் ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். தவிர்க்க முடியாது இல்லையா? இந்த ஜீவன் வந்து பிறந்த பொழுதே நமக்கு வந்து மரணம் என்பது ஏதோ ஒரு ரீதியில போக வேண்டிய ஒரு நிலை இருக்கு அப்படிங்கறதான் நம்ம படிச்சுட்டே வரோம் இல்லையா? பிறக்கிறதுக்காகவோ மரணத்திற்காகவோ நாம வந்து இது வந்து தத்துவவாதிகள் கிட்ட மட்டும்தான் நம்ம இந்த மாதிரி நிலையை பேச முடியும். சோ அதை விடுத்துட்டு வந்து நாம சாதாரண மக்களிடம் போய் பேசக்கூடாது. ஏன்னா அவங்களுடைய உணர்தல் எந்த அளவுக்குன்னு தெரிஞ்சுட்டு பேசணும். அவங்களுக்கு உணர்தல் வந்து இல்லாதப்போ நம்ம உணர்தல் லெவல்ல போய் அவங்க கிட்ட சொன்னோம்னா கண்டிப்பா அடிதான் விழும் நமக்கு. ஓகே, அந்த அந்த மாதிரி வார்த்தைகள் பேசக்கூடாது. ஓகே, சோ நம்மளால முடிஞ்ச பிரார்த்தனைகள் இது எல்லாமே வந்து நாம கண்டிப்பா செய்யணும். அது ஒண்ணுதான் நம்ம கையில இருக்கு. அதற்கு மேல இறைவன் கிருபை இல்லையா? அந்த ஜீவன் இப்போ என்னுடைய தந்தை கூட படுத்திருக்கார். அவருடைய உபாதைகள் என்னன்றது எனக்கு கண்டிப்பாக தெரியாது. உபாதைகள் இருக்காருன்ற மட்டும் உணரக்கூடிய அந்த மனசு நமக்கு பகவான் கொடுத்திருக்கார். ஆனா ரொம்ப உபாதைகள் இல்லாச்சு இல்லையா? சோ அந்த உபாதைகளை வந்து அவர் சகித்துக் கொள்றதுக்கான சக்திக்காக தான் நாம வந்து பிரார்த்திக்கணும். ஓகே, அந்த மாதிரி வந்து ஒருத்தருடைய வாழ்க்கையிலுமே ஒன்றொன்று நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கும். நம்ம ஒண்ணுமே பேச முடியாது. ஓகே, பிறந்த குழந்தை ஒரு 6 ஆண்டுகள் கழித்து மரணிக்கக்கூடியது இதெல்லாம் கூட நம்ம வந்து பார்த்திருக்கோம் இல்லையா? சிறு பிராயத்திலே மரணத்தை ஸ்வீகரிக்கிறது இதெல்லாம் நம்ம நிறையவே கேள்விப்பட்டிருக்கோம். நம்ம இதுலயுமே பார்த்திருக்கோம். சோ அவங்க எல்லாம் மரணிக்கக்கூடிய வயதே கிடையாது. ஆனாலும் மரணம் என்பது அவங்களுக்கு நிகழ்கின்றது இல்லையா? பிறந்த பிறகு மரணம் ஆல்ரெடி நிச்சயிக்கப்பட்டிருக்கு. we are actually nearing to death எல்லாருமே. ஓகே, ஒரு நாளா வந்து நம்ம என்ன பண்றோம்? we are progressing towards the death. அதுதான் உண்மை. சாஸ்திரங்கள் சொல்றது கூட அதுதான். ஓகே, சோ சக்ருன் மனஹ கிருஷ்ண பதார விந்தையோர் இல்லையா? இதே மாதிரி இன்னொரு ஸ்லோகம் கூட இருக்கு. ஓகே, நிவேசிதம் தத் குணராகி ஹைரிஹ நதேயமம் பாஷபிருதஸ்தத் சதத்படான் ஸ்வப்னே அவிபஷ்யந்தி சீர்ண நிஷ்கிருதாக. சோ ஒருத்தர் வந்து ஸ்ரீ கிருஷ்ணரை முழுமையாக அறிந்தறியவில்லை என்றாலும் இல்லையா, பகவானை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கலன்னாலும் யார் ஒரு பிரேயர் சொல்லவே இல்லை. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனயசலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा मह्यं ददाति स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्ता राधकान्ता नमस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने. नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्यदेशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. मूगं करोति वाचालं भङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे परमानन्दमाधवं श्रीकृष्ण चैतन्य ईश्वरम्. ஸ்ரீ கிருஷ்ணரை முழுமையாக உணர்ந்தறியவில்லை என்றாலும் இல்லையா, அதாவது நம்ம இறைவனை பற்றிய அதாவது உணர்வு நம்ம கிட்ட முழுசா நம்ம அடைய பெறலன்னாலும் யார் ஒரு தடவையாவது அவரது பாத கமலங்களை முழுமையாக சரணடைந்து அவரது நாமம் ரூபம் குணங்கள் மற்றும் லீலைகளால் கவரப்பட்டனரோ இல்லையா, பகவானுடைய நாமங்கள் என்றால் நமக்கு ஆனந்தத்தை கொடுக்கிறது இல்லையா. நீங்க போக்கஸ்டா சேன் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஆனந்தம் கொடுக்கும். உங்க மனசு ரொம்ப லைட்டா இருக்கிற மாதிரி ஃபீலிங் இருக்கும். இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா அந்த போக்கஸே ஒரு சில நொடிகள் தான் நமக்கு வரும்.
ஆனா அந்த ஒரு சில நொடிகள் ஒரு மாலை வரைக்குமாவது ட்ரை பண்ணுங்க. அப்ப நீங்க பாருங்க அந்த இம்பாக்ட் வந்து அடுத்து 2-3 ரவுண்ட்ஸ் பண்ற வரைக்குமே உங்களுக்கு இருக்கும். இதுதான் உண்மை. எப்போ அவருடைய நாமங்கள் மீது மனதை லயிக்கிறோமோ இல்லையா, அவருடைய ரூபத்தின் மீது இல்லையா பகவான தரிசனம் பண்ணிட்டே இருக்கும் இல்லையா. சோ அந்த இது இப்ப திருப்பதி வெங்கடாஜலபதியுடைய திருவடிகளை பார்க்கறதுக்கு நமக்கு ஆனந்தம், அவருடைய அலங்காரத்தை ரசிக்கிறதுக்கு மிக மிக ஆனந்தம் நமக்கு இல்லையா. அத தரிசனத்தை பெற்று வந்தா கூட 2-3 நாள் அந்த ரூபம் வந்து நம்ம கண்ணிலேயே இருக்கும் இல்லையா. சோ அப்படி அந்த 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 ஆனந்தத்தை வந்து நம்மளால வெளிப்படுத்த முடியாது. ஒன்லி நாம என்ன பண்ண முடியும், உள்ளுக்குள்ளதான் அதை வந்து உணர முடியும். அது மாதிரி பகவானுடைய குணங்கள் இல்லையா, தெய்வீக குணங்கள் அவருடைய செயல்களால வந்து நம்ம உணர்றது. ஆக்சுவலி அவருடைய லீலைகள் மூலியமா அவர் நமக்கு என்ன வழங்குகிறார் இல்லையா, அவருடைய லீலைகளை கேட்க கேட்க இல்லையா. சோ கிருஷ்ணருடைய லீலைகளை கேட்க கேட்க நமக்கு ஈர்ப்பு ஏற்படுகிறது. இது ஏதோ ஒண்ணுத்துல கூட நம்ம வந்து அவருடைய பாத கமலங்களில் தஞ்சமடைந்து இதை வந்து நாம உணர ஆரம்பித்தோம்னு வச்சுக்கோங்களேன். அவர்கள் சரியான பிராயச்சித்த முறை ஏற்ற காரணத்தினால் எல்லா பாவ விளைவிலிருந்து முழுமையாக விடுபட்டவர்களாகின்றனர். இதுல இருந்து நமக்கு ஒரு ரகசியம் தெரிஞ்சிடுச்சு. இதுல ஒரு சீக்ரெட் இருக்கு. என்னன்னா நம்மளுடைய நாம தனியா வந்து ஒரு பிராயச்சித்தம் எல்லாம் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. போக்கஸ்டா நாம வந்து அதாவது நம்ம எந்த பக்தி தொண்டு செய்தாலுமே அதன் மீது முழுசா நம்ம லயித்து இல்லையா செயல்பட்டோம் என்றால் நம்ம முந்தைய ஜென்ம பாவங்கள் என்ன இருந்ததோ அது அத்தனையிலிருந்து நம்ம வந்து விடுபட முடியும்ன்ற ஒரு சொல்யூஷன் வந்து இங்க கொடுத்துருக்காங்க. ஓகே, அதனால நீங்க எல்லாருமே ஜெபம் பண்ணும் பொழுது போக்கஸ்டா வந்து அந்த ஹரிநாமத்தை வந்து நாம மனசுல நினைத்து கொண்டு நம்ம முன்னாடிதான் ஹரிநாமம் இருக்கு அப்படின்னு நினைச்சுட்டே கூட நீங்க வந்து ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே அந்த எழுத்துக்கள் நம்ம கண்ணு முன்னாடியே தெரியணும். ஓகே, அந்த ஒரு பாவத்துல நம்ம போய் அமர்ந்து கொண்டால் ஹரே ராம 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 ஹரே ஹரே இப்படி நீங்க ஃபோக்கஸ் பண்ணுங்க. வேற எதன் மீதும் உங்களுக்கு ஃபோக்கஸே இருக்காது. ஓகே, அந்த ஒரு பாவத்தை கொண்டு நீங்க நாம ஜபம் ஒரு ரவுண்டு பண்ணி பாருங்களேன். அது அடுத்த 2-3 ரவுண்டு வரைக்குமே அந்த பாவம் இருக்கும். ஓகே, ஆனந்தம் இருக்கும். நாம பண்ண அப்படிப்பட்ட அந்த நாம ஜபத்துக்குல இருந்து நம் செய்ய அந்த நாம ஜபத்தினால் நம்முடைய முந்தைய பாவ விளைவுகள் எத்துணை இருந்தாலும் அது அனைத்திலிருந்து பகவான் வந்து நம்மளை விடுவிக்கிறார். ஏன்னா போக்கஸ் எல்லாம் யார் மேல வச்சிருக்கோம், பகவான் மேல வச்சிருக்கோம். எந்த எதிர்பார்ப்பும் இன்றி வச்சிருக்கோம். அதனால பகவானும் எந்த எதிர்பார்ப்பும் இன்றியுமே நமக்கும் வந்து நமக்கு எது நல்லதோ அது கொடுக்குறார். சோ பாவங்கள் தான் நமக்கு தடை கற்கள். அந்த பாவத்துல இருந்து நாம கண்டிப்பா விடுதலை பெறணும். அப்பதான் நாம செய்யக்கூடிய பக்தி தொண்டு வந்து பக்குவம் அடையும். இத்தகைய சரணடைந்த ஆத்மாக்கள் யமராஜனையோ அல்லது பாவிகளை கட்டும் பாசக்கயிற்றை கையில் வைத்துள்ள அவரது தூதர்களையோ சொப்பனத்தில் கூட காண்பதில்லை. சோ நம்ம ட்ரீம்ஸ்ல கூட வரமாட்டாங்க அப்படிங்கிறது வந்து உத்தரவாதம் கொடுக்கிறார். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு ஸ்லோகம் இது. ஆக்சுவலி பகவத்கீதையில வந்து கிருஷ்ணர் பின்வருமாறு கூறுகிறார், சர்வதர்மான் பரித்தஜ்ஞம் மாம் ஏக்கம் சரணம் பிரஜா. இப்ப மேல சொன்னதை நம்ம எப்படி செய்ய முடியும், அவருடைய பாதார விந்தங்களில் முழுமையாக சரணடைகிறது. இதுலயுமே வந்து இன்னொன்னு இருக்கு இல்லையா, அனுகூல்யஸ்ய சங்கல்பம் பிரதிகூல்யஸ்ய வர்ஜிதம் இல்லையா, ரக்ஷிஷதி விஸ்வாசோ கோபித்ரத்வை வர்ணம் ததா இல்லையா, ஆத்ம நிக்ஷேப கார்பண்யா. இந்த 6 நிலைகள் இதுதான் சத்வித்தி என்ன சொல்லுவாங்களே சத்வித்தி சரணாகதியா, அது எண்ட் லைன் எனக்கு ஞாபகம் இல்லை எனக்கு. ஓகே, சோ இந்த 6 விதமானது இல்லையா. கோபித்ரத்வே வர்ணம் ததா, கோபியர்களை போன்று நாம வந்து பகவான் மீது பக்தி கொள்றது. அவர் ஒருத்தர் தான் நம்மளோட இருக்கார் அப்படிங்கறது அந்த உணர்வோட இல்லையா. சோ பகவான் ரட்சிப்பார், ரட்சிஷதி விஸ்வாசம் கொள்ளணும் இல்லையா, பகவான் நம்மளை ரட்சிப்பார் என்ற விஸ்வாசம். கோபியர்களை போல நாம அவரிடத்துல வந்து அன்பு பரிமாற்றங்கள் அதை வந்து நாம ஏற்படுத்தி கொள்ளணும் இல்லையா. ஆத்ம நிக்ஷேபா இல்லையா, அதாவது நம்ம எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி இறைவனுடைய இடத்துல மனசை வந்து நம்ம இறைவனுடைய திருவடிகள்ல நாம வந்து சமர்ப்பிக்கணும். அதுக்கப்புறம் கார்பண்யம் இல்லையா, அதாவது இந்த பௌதீகத்துல இருக்கக்கூடிய இது மேல வந்து நமக்கு வந்து ஈடுபாடு வந்து நாம குறைத்து கொள்ளணும். அது எப்படி ஒரு கிருப்பனா மாதிரி இருக்கணும், கருமி போல இருக்கணும் நம்ம வந்து. ஓகே, அப்படின்னா பௌதிக இது விஷயங்கள்ல வந்து பௌதிகத்தனத்துல இருந்து நம்ம ஆற்றக்கூடாது. பகவானுடைய பக்தனாக இருந்து நம்ம ஆற்றலாம். அப்போ நமக்கு அது பரிசுத்தத்தை வந்து கொடுக்கும். நமக்கு நம்ம செய்யக்கூடிய செயல்களுமே வந்து பரிசுத்தமாக இருக்கும். இல்லை என்றால் நாம வந்து செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே
பௌதிக கலங்கங்களோட தான், இல்லையா? யார் ஒருத்தர் வந்து இந்த பௌதீக கலங்கங்களோடையும் பௌதீக எதிர்பார்ப்புகளோட செய்யறாங்களோ அவங்களுக்கு வந்து யார் வராங்க இந்த இடத்துல? சரணடையாத ஆத்மாக்கள் அவர்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு யமராஜனோ அல்லது பாசக்கயிற்றை ஏந்தி இருக்கக்கூடிய யம தூதர்களோ தான் அவங்களுடைய சொப்பனத்துல வருவாங்க அப்படிங்கறத வந்து நாம இந்த பதத்துல இருந்து புரிஞ்சுக்கணும். யார் கனவுல வரமாட்டாங்கன்னாக்கா யார் கனவுல வருவாங்கன்றதையுமே நாம தெரிஞ்சுக்கணும். ஓகே. ஸோ ஆனா இந்த நிலை வர்றதுக்கு நாம முழுமையாக இறைவனிடத்துல சரணாகதி அடையணும். ஸோ எப்படி சர்வதர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம், நான் ஒருத்தனே தான் உனக்கு அடைக்கலம் என்று எண்ணி நீ வந்து அனைத்து தர்மங்களையும் விடுத்து என்னுடைய பாதங்களில் சரணடை பார்த்தா அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்றார். உன்னை நான் எல்லா பாப விளைவுகளிலிருந்து விடுவிக்கின்றேன், பயப்படாதே, இல்லையா? சோ மோக்ஷக்ஷாமி மா சூச்சக அப்படின்னு சொல்லிட்டார். மா சூச்சக, நான் உன்னை விடுவிக்கிறேன். மா என்றால் அவரை சொல்றார். மோக்ஷக்ஷாமி, இல்லையா? சர்வ பாப்பேவியோ, அனைத்து பாவங்களே, அகம் துவாம், நான் உனது எல்லா பாவங்களிலிருந்து உன்னை விடுவிக்கின்றேன், மா சுச்சக, பயப்படாதே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு ஆக்சுவலி. ஸோ இது அர்ஜுனருக்கு மாத்திரம் கிடையாது, நமக்கும் சேர்த்துதான். நமக்குமே வந்து பகவான் சக்ருன் மனக கிருஷ்ண பதார விந்தையோ, அதாவது இன்னொன்னு கூட இருக்கு, குணான வர்ணனே, எனக்கு அந்த ஸ்லோகம் ஞாபகம் அப்படி ஸ்ரீ கிருஷ்ண பதார விந்தையோ, அந்த ஸ்லோகம் எங்க படிச்சேன், செகண்ட் கேண்டோலியா ஃபர்ஸ்ட் கேண்டோலியா எனக்கு ஞாபகம் இல்லை. ஓகே. பகவத்கீதையை படித்து ஸ்ரீ கிருஷ்ணரிடம் சரணடைவதென்று ஒருவன் முடிவு செய்வானாயின் அவன் எல்லா பாவ விலைகளிலிருந்து உடனடியாக விடுபடுகிறான். ஓகே. he will be getting rid of all the sins actually. வாசுதேவ பராயண மற்றும் நாராயண பராயண ரெண்டுமே ஒன்றுதான். அது கிருஷ்ணருடைய அதாவது வார்த்தைகளை திரும்ப திரும்ப சில தடவைகள் கூறிய சுகதேவ கோஸ்வாமி இறுதியாக கிருஷ்ண பதார விந்தையோன்னு சொல்லிட்டார் இந்த ஸ்லோகத்தில், இல்லையா? முந்தைய ஸ்லோகங்கள்ல நம்ம படிச்சோம். வாசுதேவ பராயண படிச்சோம், நாராயண பராயண படிச்சோம். நாராயண பராயணன்றது யாருன்னா பக்தர். ஓகே. பகவானுடைய பக்தரை குறிக்கிறது, தூய பக்தருக்கு தான் அந்த நாமம். ஓகே. இவ்வாறு நாராயணர் மற்றும் வசுதேவர் இருவருக்குமே கிருஷ்ணர் தான் மூலம் என்பதை அவர் சுட்டி காட்டுகிறார், இல்லையா? அனைத்துமே அவரிலிருந்து தான் தோன்றுகின்றது. நாராயணரோ வசுதேவரோ கிருஷ்ணரிலிருந்து வேறுபட்டவர்கள் அல்ல, எல்லாம் அவருடைய விரிவங்கங்கள் தான். ஆனா நம்ம யாருடைய தர்சனத்தை பெற்றிருக்கோம்? கிருஷ்ணருடைய தர்சனத்தை பெற்றிருக்கோம், இல்லையா? அதாவது கிருஷ்ணர் ஸ்வயம் வந்திருக்கார் இந்த இடத்துல. அதனால நாராயணர் காட்சி கொடுத்தார் என்பது நம்ம மனதளவுல தான் காட்சி கொடுத்திருப்பார். டைரக்டா பிரத்யட்சமா நம்ம எங்கேயுமே காட்சி கொடுத்தாருன்னு நம்ம வந்து கேட்கல. ஆனா கிருஷ்ணர் வந்து காட்சிக்குள்ள ராமர் கொடுத்திருக்காரு, இல்லையா? அவருடைய விரிவங்கங்கள் எல்லாமே நாம பார்க்கணும். ஓகே. ஸோ நாராயணர் ரொம்ப ஸ்ட்ரிக்ட், விதி விதானங்கள் எல்லாமே, இல்லையா? நாரத பஞ்சராத்திர விதி பிரகாரம் எல்லாமே செய்யணும். இட்ஸ் வெரி ப்ராசஸ் ஓரியன்ட். ஓகே. ரொம்ப ஆப்புலண்டா இருக்கக்கூடியது, இல்லையா? நல்ல வைபவத்தோட வந்து நாராயணரை வந்து நாம வேண்டோம். இது கோவிந்தன், வாசுதேவர், இங்க எல்லாருமே வந்து பகவானுடைய முழுமையான அதாவது அம்சங்களுடன் ஒருவன் முழுமையாக சரணடைந்தவன் ஆகிறான். மத்த பரதரம் ஞானியர், அதாவது என்னை காட்டிலும் உயர்ந்த உண்மை வேற எதுவுமே கிடையாது அப்படின்ட்டு பகவானே சொல்றார், இல்லையா? ஸோ தட் இஸ் a wonderful sentence. இந்த பிரபஞ்சத்துல பகவானை காட்டிலும் உயர்ந்த உண்மை எதுவுமே கிடையாது. ஏன்னா அவர் அனாதி காலத்திலிருந்து இருப்பவர், ஆதி அனாதி எல்லாம் அவர்தான், அவரிலிருந்து தான் அனைத்துமே தோன்றுகிறது, இல்லையா? சோ அப்படி இருக்கும் பட்சத்துல அவரை யாரும் படைக்கவே இல்லை, அவரால் நாம் எல்லாருமே படைக்கப்பட்டோம். சோ 84 லட்சம் விதமான ஜீவராசிகள் எல்லாம் படைக்கப்பட்டிருக்கின்றன, அநேக அண்டங்கள் படைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த அண்டத்திற்குள்ளேயுமே அவர் விரிவங்கமாக வந்து செல்கிறார். அதிலுமே வந்து 14 லோகங்களை படைக்கிறார். மேலும் அந்த 14 லோகங்களையுமே வந்து அதாவது குண அவதாரங்களால் இருக்கக்கூடிய அவர்கள் வந்து அவர்களால் ரட்சிக்கப்படுகிறது. பிரம்மரால் படைக்கப்படுகிறது, சிவனால் அழிக்கப்படுகிறது, விஷ்ணுவால் ரட்சிக்கப்படுகிறது, இல்லையா? ஷீரோத கஷாய விஷ்ணு. சோ இப்படி முன்னொன்னுமே வந்து அவரிலிருந்து தான் எல்லாமே வெளிப்படுகிறது என்பதை நாம புரிஞ்சுக்கணும். சோ ஆனால் கிருஷ்ண ரூபம் அனைத்திலும் மேலானதாகும். கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம் ஏதே சாம்ச கலாபும்ச கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம் இந்திரியாரி வியாக்குலம் லோகம் மிருத்யந்தி யுகே யுகே, இல்லையா? படிச்சோம். சோ அதுலயே வந்து சொல்றார். சோ பகவான் ஸ்வயம் என்றால் யாரு? கிருஷ்ணா தான். ஓகே. ஆகவே இது யார் எழுதியிருக்கிறது இந்த இடத்துல? வியாசதேவர் எழுதியிருக்கார், இல்லையா? ஆகவே அவருக்கு அத்தாரிட்டி இஸ் த அத்தாரிட்டி, லிட்டரரி இன்கார்னேஷன் அவர் வந்து.
ஆகவே வியாசா என்பது ஒரு பதவிதான். ஓகே, வைபாயன வியாசா இல்லையா? நம்ம வியாசதேவர் இப்போ துவாபர யுகத்துல வந்து துவாபர மற்றும் கலியுக சந்தியில் அவர் வரும்பொழுது 28வது சைக்கிள்ல வரக்கூடிய வியாசதேவர் வந்து வியாசர் எனக்கு எப்படி இந்திரன் ஒரு பதவி, பிரம்மர் ஒரு பதவின்ற மாதிரி இந்த வியாசம் என்பதும் வந்து லிட்ரரி, அதாவது என்ன சொல்றது, வேத சாஸ்திரங்கள் வந்து அவரிலிருந்து தோன்றுகிறது இல்லையா? அது அவரால் படைக்கப்படுகிறது, இந்த இடத்துல எழுதப்படுகிறது. ஸோ இந்த நாம் எல்லாருமே அதிர்ஷ்டம் செய்தாங்க இல்லையா? இந்த பர்டிகுலர் சைக்கிள்ல தான் நாம் எல்லாருமே வாழ்ந்துன்றோம். 28வது சைக்கிள்ல தான். ஓகே, இவர் தான் வந்து அதாவது பகவானுடைய சொரூபத்தோடு வந்திருக்கக்கூடிய வியாசதேவர். ஓகே, அவரால் வழங்கப்பட்டதுதான் அனைத்து வேத சாஸ்திரங்களும் கூட. அதுல மிகவும் மகத்துவம் பொருந்தியது எதுன்னா பகவானை பற்றிய இந்த ஸ்ரீமத் பாகவதம் தான் இல்லையா? இது எதுவுமே கற்பனை கதை கிடையாது. இது அனைத்தும் இதெல்லாம் இப்போ எங்கே ஒரு இடத்துல படிச்சோம், கால அட்டவணைக்கு ஏற்றவாறு நடந்த மாதிரி எங்கேயுமே எழுதியிருக்க மாட்டாங்க. குரோனாலஜிக்கல் ஆர்டர்ல நம்ம பார்க்க முடியும் இல்லையா? ஸோ காலம் சூழல் எங்க எப்படி நடந்ததோ அதை வந்து எடுத்து போட்டிருப்பாங்க. அதை நாம வந்து அந்த சூழல்ல அவ்வாறு நிகழ்ந்தது என்பதை புரிந்து கொள்ள முயற்சி பண்ணணும். ஓ, இது ஆன பிறகு இது ஆன பிறகு இது அப்படின்ட்டு நம்ம எடுத்துக்க கூடாது. ஓகே, அசெண்டிங் ஆர்டர் டிசெண்டிங் ஆர்டர் அந்த மாதிரி எடுத்துக்க கூடாது. ஓகே, ஒரு காலகட்டங்கள்ல இந்த நிகழ்வுகள் நிகழ்ந்தது, வெவ்வேறு அண்டங்கள்லயுமே இது நிகழ்ந்திருக்கிறது இல்லையா? பகவான் இப்போ இந்த இடத்துல ஸ்வயம் பகவானாக அவர் வந்து இறங்கி வந்து அவருடைய செயல்களை எல்லாம் முடிச்சுட்டு அவர் கிளம்பிட்டார். வேற ஒரு இடத்துல அந்த கிருஷ்ண நிலை நிகழ்ந்துட்டு இருக்கலாம். வேற ஒரு உலகத்துல வேற ஒரு அண்டத்துல இதே கிருஷ்ண நிலை, இதே மகாபாரத போர் இதெல்லாம் நிகழ்ந்தவள் தான் இருக்கும். ஓகே, ஸோ அந்த மாதிரி நம்ம அவருடைய சகாக்கள், ஸோ வேறு அண்டத்திலையுமே வந்து தர்மத்தை நிலைப்படுத்த வேண்டியது அவருடைய கடமையே அல்லவா? ஸோ அதனால எந்த இடத்துல பகவான் எப்பொழுது தோன்றணுமோ அந்த இடத்துல பகவான் தோன்றுவார். ஓகே, அண்டங்கள் எல்லாம் இப்படிதான் இருக்கும், பிசிக்கல் ஸ்ட்ரக்சர் இப்படிதான் இருக்கும். அங்க இருக்கக்கூடிய ஜீவராசிகள் தான் வேறுபட்டவர்கள், அவ்வளவுதான். ஓகே, ஸோ பிரம்மா அங்கே வந்து இதே சதுர்முக பிரம்மா இருப்பான்னு நினைக்க கூடாது, மல்டிபிள்ஸ் இல்லையா? 8 தலை 12 தலை இப்படி வந்து அநேக தலைகள் இருக்கக்கூடிய பிரம்மர் வந்து இருக்கார். ஸோ பிரம்மாவும் வந்து ஒரு ஜீவாத்மா தான் இல்லையா? ஜீவாத்மா தான். அந்த பிரம்மராக அவதரிக்கிறதுக்கு ஒரு ஜீவன் வந்து 100 முறை வந்து வர்ணாசிரம தர்மத்தை வந்து படைப்பிடித்திருக்க வேண்டும். 100 பிறப்புகள் வந்து கண்டினியூஸா, அதுக்கான ஐ திங்க் ஒன் ஆஃப் த பிளேசஸ் நம்ம படிச்சிருக்கோம், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனா 100 பிறப்புகள் வந்து அவர் வந்து வர்ணாசிரம தர்மத்தை வந்து, அதாவது சனாதன தர்மத்தை வந்து செவ்வனே எந்த ஒரு பிழை இல்லாம கடைபிடிக்கக்கூடிய ஒரு ஜீவாத்மாக்கு மட்டும்தான் பிரம்மாவாக அவதரிக்கக்கூடிய குவாலிஃபிகேஷன். அவ்வாறு அந்த குவாலிஃபிகேஷன் இல்லாத ஒரு ஜீவாத்மா இந்த படைக்கும் காலத்துல இல்லைன்னா பகவானே அதே அம்சத்தை கொண்டு அவரே பிரம்மராக வந்துருவார். அவ்வளவுதான், அவருடைய ஒரு இதுல இருந்து வந்துடும். அதனால இப்ப நம்ம எல்லாம் நினைக்கிற மாதிரி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல பொலிட்டிக்கல் எலெக்ஷன்ஸ் எல்லாமே நடக்கிறது இல்லையா? ஆனா இதுல 100% பர்ஃபெக்டா இருக்கக்கூடிய நபர் யாருமே கிடையாது. இது நம்ம ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும். ஆனா பகவானுடைய படைப்புல அப்படி கிடையாது. அவர் கொடுக்கக்கூடிய பதவிக்கு 100% அவர் எலிஜிபிள் இருக்கணும். அப்பதான் வந்து ஏற்றுக்கொள்ள முடியும், இல்லைன்னா முடியாது. ஓகே, இங்க அப்படி கிடையாது. இருக்கிறதுலே யாரு வர்ஸ்டான பீப்புள்ல யாரு ஓரளவுக்கு பெஸ்டா இருக்கிறவங்கள தான் செலக்ட் பண்ணி அந்த பதவிக்கு கொடுப்பாங்க இல்லையா? அதுதான் இந்த காலத்தினுடைய நடக்கக்கூடிய நியதி. ஏன்னா இங்க எல்லாமே ப்ராப்ளம்ஸ் தான் இல்லையா? அனைத்துமே வந்து குறைகளோட தான் செயல்படக்கூடியது. ஆனால் குறையில்லாதது ஒன்று இந்த உலகத்துல கிடையாது, குறை இருக்கும். அதனால குறை உள்ளவர்களால் தான் இந்த இடத்துல ஆளப்படமும் கூட. 100% பகவானுடைய குவாலிஃபிகேஷன், எக்ஸ்பெக்டட் குவாலிஃபிகேஷன் மாதிரி அந்த போஸ்டிங் வந்து ஃபில் பண்ண முடியாது இல்லையா? கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம். ஆகவே தன்னிடம் மட்டுமே மாமேகம் சரணம் பிரஜா இல்லையா? அதாவது சரணடைய வேண்டும் கிருஷ்ணர் ஆரம்ப சாதகர்களுக்கு சிபார்சு செய்கிறார். ரெக்கமெண்டேஷன். ஓகே, ஆரம்ப சாதகர்களுக்கு நாராயணர், வாசுதேவர், கோவிந்தன் முதலான ரூபங்கள் யார் என்பது புரியாது என்பதால் மாம் ஏக்கம் என்று மட்டுமே அவர் வந்து சொல்லியிருக்கார். கிருஷ்ண பதார விந்தையோ என்னும் சொல்லும் கருத்தை இங்கு ஆதரிக்கிறது. நாராயணர் நேரடியாக பேச மாட்டார் இல்லையா? நாராயணர் வந்து வெரி ஸ்ட்ரிக்ட், வெரி ப்ராசஸ் அவர் வந்து இல்லையா? வைகுண்டங்கள்ல
இருக்கக்கூடியவங்க வந்து பகவானுடைய அநேக விரிவங்கங்கள் வைகுண்டத்துல எல்லாமே ஸ்ட்ரிக்ட் தான், கோலோகத்துல மட்டும்தான் அன்பு பரிமாற்றங்கள். ஓகே, இதற்கு உதாரணம் பகவத்கீதை ஒரு இதற்கு உதாரணம். எனவே பகவத்கீதையின் வழிமுறைகளை பின்பற்றுவது என்பது கிருஷ்ணரின் சரணடைதல் என்பதாகும். ஸோ எப்படி சரணாகதி அடையிறது, எப்படி சரணாகதி அடையிறது இல்லையா? நாம் செய்யக்கூடிய பக்தி தொண்டு பகவானுக்கு எது விருப்பமோ அது செய்யறது, எது அவர் விரும்ப மாட்டாரோ அந்த செயலை செய்யறதில்லை. ஸோ இப்படி நாம இந்த பகவத்கீதை ஸ்லோகங்களை படிச்சு நம்ம புரிஞ்சுக்கும் பொழுது நம்முடைய மனசு கூட வந்து பக்குவத்துக்கு வருகிறது இல்லையா? அந்த பக்குவம் வரும்பொழுது நம்ம ஆற்றக்கூடிய பக்தி யோகமும் கூட வந்து பூர்ணத்துவத்தை பெறுகிறது. ஒருவன் பல்வேறு நரக சூழ்நிலைகளில் விழுவதிலிருந்து எப்படி காப்பாற்றுவது என்று பரிசுத்த மகாராஜ் தான் அதுதான் கொஷின் கேட்டார். ஏன்னா முந்தைய அத்தியாயத்துல நரக உலகங்களை பத்தி தான் படிச்சோம் இல்லையா? அப்படிப்பட்ட நரக உலகத்துல போய் இந்த ஜீவன்கள் எல்லாம் கஷ்டப்படணுமா அப்படின்னு நினைக்கும் பொழுது அவர் கருணை கொண்டு, பக்தர்களுக்கு அந்த கருணை உண்டு. அப்படிப்பட்டவங்களை வந்து எப்படி ரட்சணை செய்யறது, அதற்கான பாதை தான் என்ன அப்படிங்கறது வந்து பரிஷித் மகாராஜ் கேட்கிறார். அதற்கு தான் இப்ப வந்து விளக்கம் கொடுக்க போறார். அந்த கேள்வியுமே வந்து மீண்டும் பரிஷித் மகாராஜ் வைக்கிறார். கர்மத்தை பற்றியும் பலன் கருதும் புலன் நுகர்ச்சி இதை பத்தி எல்லாம் கேட்கும் பொழுது அவர் கர்ம ஞானங்களே ரிஜெக்ட் பண்ணிடுறார் பிராயச்சித்தம் என்ற பெயர்ல இல்லையா? சோ பக்தி யோகம் மட்டும்தான் வந்து ஒருத்தருக்கு வந்து உண்மையான பிராயச்சித்தத்தை வழங்கும்ன்றதுமே கன்க்ளூஷனுக்கு வராங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் ஸ்டோரி தான் நம்ம இனிமே படிக்க போறோம். கிருஷ்ணரிடம் சரணடைந்த ஆத்மா நரக வாழ்விற்கு அல்லது நரகத்துக்கு செல்லக்கூடிய அந்த வாய்ப்பு அவங்களுக்கு கிடையவே கிடையாது. ஓகே, சரணடைந்த ஆத்மாக்கள் வந்து யமராஜனையோ அல்லது நரகத்திற்கு ஒருவனை இழுத்து செல்லக்கூடிய அவரது தூதர்களையோ கனவில் கூட அவங்களால காண முடியாது. தட் இஸ் த குவாலிஃபிகேஷன். ஓகே, ஸோ அப்படி இருக்க அப்படின்னா நம்ம யார்கிட்ட சரணாகதி அடையிறோமோ அவங்க நம்மளை ரட்சிக்கக்கூடிய அந்த தகுதி இருந்தா கண்டிப்பா ரட்சணை பண்ணிடுவாங்க இல்லையா? ஏன் இந்த பௌதிகத்துல கூட நாம் யார்கிட்டயாவது அடைக்கலம் போனால் நாம் எதுக்காக அடைக்கலம் போகிறோம்? நம்மள வந்து ஒரு இக்கட்டுல இருந்து அவர் காப்பாற்றுவார் என்ற ஒரு நம்பிக்கை கொண்டுதான் இல்லையா? அது போல இந்த பிரபஞ்ச இக்கட்டுல இருந்து நமக்கு வந்து காப்பாற்றக்கூடிய ஒரே கரம் யாருதுன்னா கிருஷ்ணருடைய கரம் தான். சோ நாம நரகத்திற்கு செல்லாமல் நாம வந்து ரட்சித்துக் கொள்ளணும்னா இறைவனுடைய திருவடிகள்ல நாம சமர்ப்பணமாகி நம்முடைய செயல்களை எல்லாம் நம்ம பக்குவமா செய்து பாவத்திலிருந்து விடுபட்ட அந்த மாதிரி ஒரு நிலையில நாம நிலை பெறுவோம். அப்படிப்பட்டவர்கள் வந்து நரக உலகங்களுக்கு செல்வது கிடையாது. சோ ஸ்ருதி என்ன சொல் குறிப்பிடத்தக்க. ஏனெனில் ஒரு தடவை ஒருவன் கிருஷ்ணரிடம் உண்மையாக சரணடைந்து விட்டால் தற்செயலாக அவன் பாவங்களை செய்து இழிவடைய நேர்ந்தாலும் இல்லையா, இது அறியாமையால வருது ஆக்சுவலி இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள் நாம ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகள் வரைக்குமே ஒரு செயலை நாம் இப்படிதான் செய்து பழகி இருப்போம் இல்லையா? அப்ப திடீர்னு நம்ம பக்தி யோகத்துக்கு வந்த பிறகு இதெல்லாம் இப்படி செய்யக்கூடாதுன்னு நம்ம தோன்றினாலும் ஒரு சில சூழ்நிலையில வந்து நம்ம பழக்கத்தினால் நாம் என்ன பண்றோம், அந்த செயலை வந்து டக்குன்னு அப்படியே பண்ணிடுவோம் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்பட்டாலும் பகவான் வந்து ரட்சணை பண்றார். ஏன்னா அது இந்த உடல் ஸ்தூலம் சூக்ஷ்மம் எல்லாமே ஆட்டோமேட்டிக்லி ஒரு குறிப்பிட்ட செயலை இப்படிதான் செய்யணும்னு இது வந்து பழகி இருக்கு. என்னதான் வந்து ஆத்ம தளத்துல இருந்து நினைத்தாலும் இதை இவ்வாறு செய்யக்கூடாதுன்னு செயல்படக்கூடிய இந்த மாற்றங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆத்மாவில மாறுபாடு இருந்தாலும் அதுக்கடுத்து ஷட்டல் இல்லையா, அதாவது ஸ்தூலத்துல மாற்றம் இருந்தாலும் சூக்ஷ்மத்துல ஸ்தூலத்துல மாற்றம் அவ்வளவு சுலபமா ஏற்படாது. இட் வில் டேக் டைம். பாடி ஒரு இதுல வந்து அட்ஜஸ்ட் ஆயிருந்தா அதுல இருந்து விடுபட்டு இன்னொரு இதுக்கு போகிறதுக்கு இட் வில் டேக் டைம். அது வரைக்கும் நாம் நிறைய தவறுகள் செய்யற மாதிரி தெரியும். ஆனாலும் வந்து மனசளவுல நாம் இறைவனிடத்துல பிரார்த்திக்கணும். அபிச்சே சுதாச்சாரோ சுதுராச்சாரோ பஜதே மாமனன்யபாக் சாதுர் ஏவ மந்தவ்யா சம்யக் வெவசிதோ இஹச. மிகவும் வெறுக்கத்தக்க செயல்களை ஒருவன் செய்தாலும் அவன் பக்தி யோகத்துல வந்து அவன் நிலை பெற்றிருந்தால் அவனை நாம புனிதமாகவே கருதப்பட வேண்டும். ஏன்னா அவன் வந்து எது வாழ்க்கையில வந்து உயர்ந்தது என்பதை உணர்ந்து அந்த செயலில் அவன் நிலை பெற்று விட்டான் இல்லையா? அதனால அவனுக்கு வந்து நாம புனிதமாகவே கருத வேண்டும். அவன் செய்யக்கூடிய பாவத்திற்கு என்ன தண்டனையோ அதை வந்து கண்டிப்பா இறைவனுடைய கிருபையால் அதை வந்து கடன் செல்லக்கூடிய அந்த பிராப்தத்தை அவன் பெறுவான். யாரா இருந்தாலும் தவறு இழைத்தால் கண்டிப்பாக தண்டனை உண்டு. அதை எங்கேயுமே மாற்ற முடியாது. ஓகே, ஆனா இறைவன் கிருபை இருந்தா அதை நம்ம கடந்து செல்றதுக்கான இது வந்து மார்க்கம் வந்து சுலபமாக இருக்கும் நமக்கு. இல்லைன்னா கடினமான நிலையிலே இருக்கும். ஒருவன் ஒரு கணம் கூட கிருஷ்ணரை மறவாது இருப்பான். அவன் தற்செயலாக பாவங்கள் செய்து விழ நேர்ந்தாலும் பாதுகாப்பாகவே இருப்பான். பகவானுடைய கிருபையால்
அந்த பாவ விளைவிலிருந்து அவன் ரட்சிக்கப்படுகிறான். நேஹா விக்ரம நாசோஸ்தி பிரத்யவாயோ ந வித்யதே சொல்பம் அபியஸ்ய தர்மஸ்ய திராயதே மகதோ பயாத். இதுதான் பக்தி தொண்டு நமக்கு கொடுக்கக்கூடிய அட்வைஸ். நமக்கு சிறிதா செய்திருக்கக்கூடிய பக்தி தொண்டு கூட நமக்கு பிற்காலத்துல பெரிய ஆபத்துல இருந்து நம்மளை வந்து ரட்சிக்கும். ஓகே, அதனால எந்த இழப்போ குறையோ கிடையாது. இவ்வழியில் முன்னேற்றமும் மிகவும் ஆபத்தான பயத்திலிருந்து ஒருவனை வந்து காக்கும். அதுதான் அந்த ஸ்லோகத்தினுடைய கருத்து. நகி கல்யாணகிருத் கஷ்டித் துர்கதின் தாத கச்சதி. அதாவது மங்கள செயலை செய்பவன் ஒருபோதும் தீமையால் பாதிக்கப்படுவதே கிடையாது, இல்லையா? நற்காரியங்களை புரிபவன் எப்பொழுதுமே வந்து தீய விளைவுகளால பாதிக்கப்படுறது கிடையாது. ஓகே, சோ இதுல சரணடைவது என்பது மிக உயர்ந்த கல்யாணம், இல்லையா? மங்களகரமானது. நரக வாழ்வில் விழுவதிலிருந்து ஒருவன் தன்னை காப்பாற்றிக் கொள்வது இதை தவிர வேற வழியே கிடையாது. சரணாகதி டு த சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட். இது பிரபோதனந்த சரஸ்வதி, இது நம்ம நிறைய வாட்டி படிச்சிருக்கோம், இல்லையா? கைவல்யம் நரகாயத்தே, இல்லையா? அதாவது ஒரு பக்தருக்கு வந்து கைவல்யம் அப்படின்னா இந்த சாயுஜ்ய முக்தி என்பது நரகம் போடுறது தான். அவங்களுக்கு அதெல்லாம் விருப்பமே கிடையாது. எங்க சும்மா ஐடியலா இருக்க முடியாது, இல்லையா? பிரம்ம ஜோதிடவை கலந்தாலுமே அதுல வந்து அவர்கள் அதுல வந்து விருப்பம் கொள்றது கிடையாது. இறைவனோட இணைந்து விடுவது என்பது அவங்களுக்கு விருப்பமே இருக்காது. எப்பொழுதும் இறைவனுக்கு தொண்டாற்ற வேண்டும் என்ற அந்த உணர்வு தான் இருக்கும். கிருஷ்ணரிடம் சரணடைந்தவனின் பாவச் செயல்கள் விஷப்பல் பிடுங்கிய பாம்பு போன்றதுதான். சோ விஷப்பல்லை பிடுங்கின பிறகு பாம்பு வந்து நம்மள கொத்துமா? அப்படி கொத்துனாவோட நமக்கு ஏதாவது ஏறுமானா? கிடையாது, இல்லையா? சோ நம்ம அதனால மரணிக்க மாட்டோம். இதனால் கிருஷ்ணரிடம் சரணடைந்தால் கிடைக்கும் பலத்தை கொண்டு ஒருவன் பாவங்களை செய்யக்கூடாது, இல்லையா? இது ஒன் ஆஃப் த அஃபென்சஸ். ஸ்ட்ரென்த் ஆஃப் த ஹோலி நேம், இல்லையா? அதாவது பெர்ஃபார்மிங் ஃப்ரூட்டி ஆக்டிவிட்டிஸ் ஆன் த ஸ்ட்ரென்த் ஆஃப் த ஹோலி நேம், தட் இஸ் ஆல்சோ அன் அஃபென்ஸ், இல்லையா? பலன் கருதும் செயல்கள் இதெல்லாம் நம்ம வந்து செய்யக்கூடாது. கிருஷ்ணரிடம் சரணடைந்தவன் அவன் முந்தைய பழக்க தோஷத்தால் ஏதேனும் பாவ செய்யுதல், ஏன்னா எத்தனை ஜென்ம ஜென்மாந்திரமா ஒரு சுபாவத்தை நம்ம வளர்த்து வந்திருக்கோம். இப்ப நம்ம அதை மாற்றிக்கொள்ளணும் போது இமீடியட்டா மாற்றத்துக்கு முடியாது, இல்லையா? இட் வில் டேக் டைம். அப்படி அவன் தவறு செய்தா கூட அவன் வந்து மன்னிக்கப்படுவான். இத்தகைய பாவை இனி அழிவை ஏற்படுத்தும் தன்மையே கொண்டிராது. ஏன்னா அது பிகாஸ் ஆஃப் த இந்த பாடிலி பிளாட்ஃபார்ம்ல நாம் இருந்து என்னெல்லாம் பண்ணிட்டு இருந்தோமோ அதை தான் நம்ம பண்ணுவோம். ஸோ மாற்றம் இருந்தாலும் ஒரு சில சமயத்துல நாம தெரியாமல் தவறு இழைக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுகிறோம். எனவே ஒருவன் ஸ்ரீ கிருஷ்ணரின் தாமரை பாதங்களை உறுதியாக பற்றி கொண்டு அதன் மேல் ஆன்மீக குருவின் வழிகாட்டியின் கீழ் அவருக்கு சேவை செய்ய வேண்டும். இவ்வாறாக எல்லா சூழலிலுமே ஒருவன் பயத்திலிருந்து விடுபட்டவனாக அகுதோ பயா, இல்லையா? பயமற்ற நிலையை அவன் வந்து அடைகின்றான். அத்ர சோதாஹரின் ஹரன் சோதாஹரந்திமம் இதிஹாசம் புராதனம் தூதானாம் விஷ்ணு யமயோ சம்வாதஸ்தம் நிபோதமே. இது தொடர்பாக மகான்களும் சாதுக்களும் விஷ்ணு தூதர்களும் யமதூதர்களும் நிகழ்ந்த உரையாடலை பற்றிய ஒரு பழமையான வரலாற்றை இப்ப சொல்ல போறேன். அதாவது அஜாமிலனை வந்து ஃபர்ஸ்ட் யமதூதர்கள் வராங்க, அதுக்கப்புறம் விஷ்ணு தூதர்கள், அவங்க இடையில நடக்கக்கூடிய உரையாடலை பற்றி நான் இது நிகழ்ந்த சம்பவம் என்று இந்த இடத்துல வந்து சுகதேவ் கோஸ்வாமி எடுத்துரைக்கிறார். இப்போ சில சமயங்களில் புராணங்கள், அதாவது பழைய வரலாறுகள் அறிவிலிகளால் அலட்சியப்படுத்தப்படுகின்றன. அது எல்லாமே கற்பனை கதை. இவங்களே ஒரு புக்கு கற்பனை கதை வந்து உட்காந்து படிச்சுட்டு இருப்பாங்க. ஏன்னா அது எல்லாமே அவங்களுடைய புலன்களுக்கு இன்பத்தை கொடுக்கும். அதை படிக்க படிக்க இந்த புலன்களுமே ஆனந்த கொண்டு இருக்கும், இல்லையா? பௌதிக தளத்துல. அதனால அதெல்லாம் அவங்க வந்து படிப்பாங்க. ஆனா புராணங்களை வந்து படிக்கிறதுக்கு வந்து பொறுமை கிடையாது. கேட்பதற்குமே சில பேருக்கு பொறுமை இருக்கா. ஏன்னா அதுல வந்து இருக்கக்கூடிய உயர்ந்த பாவத்தை வந்து நம்ம ரசிக்கவோ இல்ல வந்து ஆனந்தப்படுவதற்கோ நமக்கு அந்த பக்குவம் இல்லை. அதனாலதான் வந்து புராணங்கள் வந்து நம்ம அலட்சியப்படுத்தப்படுகின்றது. அவற்றின் வர்ணனைகளை வெறும் கட்டுக்கதைகள், மித்துன்னு சொல்லுவாங்க. உண்மையில் புராண வரலாறுகள் நிஜமானவை, நிகழ்ந்தவை. ஆக்சுவலி அவை சில சமயங்களில் காலக்கிரமப்படி இருப்பதில்லை. இதுதான் நான் சொன்னது. காலக்கிரமப்படி என்றால் குரானாலஜிக்கல் ஆர்டர்ல இருக்காது. எங்கேயோ எப்பயோ நடந்த விஷயம் வந்து சொல்லுவாங்க. ஆனால் இது ஆன பிறகுதான் இது நடந்ததுன்னு நம்ம கேட்கக்கூடாது. ஓகே, அவ்வளவுதான். பிரபஞ்சத்தின் இக்கிரகத்தில் மட்டுமின்றி மற்ற கிரகங்கள்ல கூட நடந்திருக்கும். கோடிக்கணக்கான ஆண்டுகள் முன் நிகழ்ந்த ஒரு முக்கிய சம்பவங்களை புராணங்கள் குறித்து வைத்திருக்கிறது. எனவே தன்னுணர்வு பெற்ற வேத வல்லுநர்கள் அனைவரும் புராண சம்பவங்களை மேற்கோள் காட்டியே பேசுகிறார்கள். நம்ம இப்ப ரெஃபரன்ஸே என்ன பண்றோம்? ஒரு ஸ்லோகத்துல இருந்து இன்னொரு ஸ்லோகத்துக்கு தான் கொடுக்குறோம். ஏன் நம்முடைய அனுபவத்தை தான் நம்ம பகிர்றோமே தவிர இது வந்து பேஸ்ட் ஆன் த எந்த கருத்துக்கள், வேத சாஸ்திரங்களுடைய கருத்துக்களுக்கு ஏற்றவாறு நாம் மாற்றக்கூடிய செயல்களில் அந்த அனுபவம் வந்தா அதை நம்ம எடுத்துரைக்கிறோம்.
ரூப கோஸ்வாமி சொல்றார். சோ அதாவது புராணங்கள் இதெல்லாமே வந்து இதிகாசங்கள்லாம் மிக மிக முக்கியமானவை. எனவே அவர் பக்தி ரசாமிர சிந்துவில் பிரம்ம யாம் ஹலாத் எமல யாம் ஹலாத்தில் உள்ள பின்வரும் ஸ்லோகத்தை வந்து மேற்கொள்க. ஸ்ருதி ஸ்மிருதி புராதானி. ஸ்ருதி என்றால் அதாவது வேத மந்திரங்கள். ஸ்மிருதி என்பது கதைகள் இல்லையா, அதாவது வரலாற்று கதைகள். புராணாதி இல்லையா, அதாவது புராணங்கள். பஞ்சராத்திர விதிம் வினா, பஞ்சராத்திர தத்துவங்கள். இது வந்து ஸ்ட்ரிக்ட் ஃபாலோயர்ஸ். ஓகே, பஞ்சராத்திரம். ஐஹாகந்திகி ஹரேர் பக்திர். இது ஐந்தாவதா நீங்க பார்க்கும்பொழுது என்ன இருக்கும், அதாவது நாரத இங்க வந்து உபனிஷத்கள், ஸ்ருதி வந்து உபனிஷத்கள்ல வரும். ஓகே, புராணங்கள் நாரத பஞ்சராத்திரம், ஸ்மிருதியில் வந்து புராணங்கள். அதிகாரபூர்வமான வேத இலக்கியங்களை அலட்சியம் செய்யும் பகவானின் பக்தி துண்டானது சமுதாயத்தில் தேவையற்ற ஒரு குழப்பத்தை மட்டுமே வந்து உத்பாதையே கல்பதே இல்லையா, விளைவிக்கிறது என்று சொல்லப்படும். கிருஷ்ண பக்தி பக்தன் வேதங்கள் மட்டுமின்றி புராணங்களை கலந்தாலோசிக்க வேண்டும். வெறும் வேத சாஸ்திரங்கள் மட்டும் படிச்சா பத்தாது, புராணங்களையுமே நம்ம வந்து கண்டிப்பா அலசி ஆராயணும். புராணங்கள் வருவது எல்லாமே கட்டுக்கதை எல்லாம் கிடையாது. ஓகே, ஒன்று முட்டாள்தனமாக நினைக்க கூடாது. அவை கட்டுக்கதைகளாக இருக்குமானால் சுகதேவ் கோஸ்வாமி அஜாமிலனின் வாழ்க்கையை பற்றி இந்த புராண வரலாற்றை கூறும் சிரமத்தை அவர் மேற்கொண்டிருக்க மாட்டார். நடந்த நிகழ்வுகள் இருப்பதால் தான் அவர் வந்து எடுத்துரைக்கிறார். இப்பொழுது அந்த வரலாறை பின்வருமாறு காண்போம். கன்யகுப்சத்விஜ கஷ்டித் தாசிபதீர் அஜாமிலாஹ நாம்னா நஷ்ட சதாச்சாரோ தாஷ்யஹ சம்சர்க தூஷிதஹ. சோ கன்யாகுப்ஜ என்ற நகரத்துல வந்து அஜாமிலன் என்ற ஒரு பிராமணன் இருந்தான். அவன் ஒரு தாசியை மணந்து அந்த கீழ்த்தரமான பெண்ணின் உறவினால் தனது பிராமண குணங்களை எல்லாம் இழந்தவனானான். அசோசியேஷன், அசசங்கம். ஓகே, சோ நல்ல பழக்க வழக்கத்தோட இருக்கக்கூடிய ஒரு பெண்ணோட வந்து ஒருத்தர் வந்து அவருடைய குடும்பத்தை நடத்தினால் அந்த குடும்பம் வந்து எழுச்சி பெறும், மேன்மை வரும். அதே ஒரு பெண் வந்து தவறான ஒரு நிலையில இருந்தா அந்த குடும்பமுமே வந்து தரிகட்டு தான் போகும் இல்லையா. சோ அந்த மாதிரி வீட்டுக்கு மூல காரணமே ஆதாரம் ஆணி வேராக இருப்பவள் பெண் தான். ஆக்டிவிட்டிஸ் விடுங்க. ஓகே, இவங்க கற்பா இருக்காங்களா, ஹஸ்பண்ட் கற்பா இருக்காரான்றதெல்லாம் அது வந்து ஒரு பக்கத்துல வச்சிடலாம். ஆனா ஒரு பெண்ணுடைய குவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னாக்கா எப்படி இருக்கணும்னாக்கா, குடும்பத்தை வந்து கட்டுக்கோப்பாக எடுத்து செல்லக்கூடிய அந்த ஒரு இது இருக்கணும், நிலை இருக்கும். ஏன்னா பெண் தான் அனைத்திற்குமே ஆதாரம் இல்லையா, அவரால் தான் இந்த குடும்பமே விரிவடைகிறது. ஸ்திரீ என்றாலே என்ன, விரிவங்கம் இல்லையா. சோ ஸ்திரீ மூலியமா தான் நமக்கு நம்முடைய வம்சத்தை நாம விருத்தி செய்து கொள்கிறோம். அந்த அளவுக்கு வந்து ஸ்திரீக்கு வந்து உயர்ந்த ஸ்தானம் வந்து உண்டு. அவங்கள வந்து பாதுகாக்கணும் இல்லையா, அவங்கள புகழ்ந்து போற்றுறது, இதெல்லாமே வந்து ஒரு தாய்மையா இருக்கக்கூடியவங்க, ஒரு தாயாக இருந்து ஒரு பிள்ளைய வந்து எக்ஸாம்பிள் நம்ம கூகுள் சிஓ இல்லையா, சுந்தர் பிச்சை இல்லையா, அவங்களுடைய அம்மா வந்து எப்படி அவங்கள வளர்த்தாங்கன்ற ஒரு கதை கேட்டிருக்கீங்களா நீங்க? கண்டிப்பா கேட்டிருக்கீங்க இல்லையா. அவங்க வீட்டு வேலையை கூட செய்தாங்கன்னு சொன்ன மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லையா. அப்படியெல்லாம் அவங்க வந்து கஷ்டப்பட்டு படிச்சாங்க. இன்னைக்கு அவர் வந்து ஒரு பெரிய லெவல்ல இருக்கார் இல்லையா. சோ அந்த மாதிரி தாய் வந்து தாயுடைய அன்பு, தாயுடைய அரவணைப்பு, தாயுடைய பொறுமை, தாயுடைய பாதுகாப்பு, இல்ல தாய் வந்து தன்னுடைய பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு, இதெல்லாமே வந்து அவங்களுடைய முதன்மை ஸ்தானமாக வச்சிருப்பாங்க. எல்லாமே பிள்ளைகளுக்கு என்று, தனக்கு இல்லைனாலும் பரவாயில்ல தன்னுடைய பிள்ளைக்கு தேவை அப்படின்னு வந்து செய்யக்கூடியவங்க தான் தாய். ஓகே, ஆனா இந்த காலத்துல அப்படிப்பட்ட தாய்மார்களை வந்து நான் என்ன பண்றாங்க, பிள்ளைகள் புரிந்து கொள்ளாம அவங்கள வந்து இம்சை இல்லையா. அப்ப என்ன ஆகுது, அவங்களுக்கு மன உடைந்து போகிறார்கள். ஆக்சுவலி இதுவுமே நிகழ்கின்றது. அப்பா இல்லைன்னா வெறும் அம்மா இருக்கக்கூடியவங்க வீட்டுல வந்து கொஞ்சம் அம்மாவுக்கு கஷ்டம்தான். முன்னாடி எல்லாம் அம்மா வந்து எப்படி வேணாலும் இருந்துருவா. ஆனா இப்போ வந்து அப்ப பிள்ளைங்களும் சப்போர்ட் இருந்தது. ஆனா இப்ப அப்படி கிடையாது. பிள்ளைங்க புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. they are not understanding the parents. அதுதான் ப்ராப்ளமே. சோ அதனால என்ன ஆகுறது, அம்மாவுக்கு கோபம் வர்றது இல்லையா. தாய் என்பவள் கோபப்படவே மாட்டாள். தன் பிள்ளை எந்த ஒரு சூழ்நிலையுமே கஷ்டப்படணும்னு நினைக்க மாட்டாள். இதுதான் தாய்மை உணர்வு இல்லையா. பிள்ளை தவற இழைத்தாலுமே அவள் வந்து கண்டித்து அதை நல்வழிப்படுத்தணும்னு மட்டும்தான் நினைப்பாளே தவிர, அதனால பிள்ளை வந்து
பிற்காலத்துல சங்கடப்படக்கூடாது என்ற எண்ணம் அவளுக்கு இருக்கும். இதுதான் தாய்மையுடைய உள்ளம். சோ ஆனா அதே பெண்கள் பெண் குலத்துல பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி இழிவடைந்த நிலையில இருக்கக்கூடிய பெண்களும் உள்ளார்கள் இல்லையா? அவர்கள் சூத்ராணிகள் என்று அழைக்கப்படுகிறார்கள். இப்படி சமுதாயத்தின் உயர் பிரிவினர் காம வேட்டையில் ஈடுபட முடியாது என்பதால் காம வேட்டை உடையவர்கள் சில சமயம் இத்தகைய பணிப்பெண்களுடன் தெருக்கூட்டும் பெண்களும் உறவை ஏற்படுத்திக் கொள்கிறார்கள். ஸோ அதாவது இந்த பாடிலி லஸ்டர் வந்து கண்டிப்பா நம்ம குறைச்சிக்கணும். யார் ஒருத்தர் வந்து இந்த காம இதுல வந்து நிறையவே ஈடுபட்டிருக்காங்களோ அவங்க மரணிக்கும் தருவாயத்துல ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலையை வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது. பிராணன் போகிறது வந்து ரொம்ப கடினமா இருக்கும் அப்படிங்கிறது வேத சாஸ்திரங்களுடைய ரெஃபரன்ஸ் வச்சுதான் பிரபுபாதர் ஐ திங்க் நான் நேற்று இந்த காலத்திலேயே கிட்டத்தட்ட 5000 இயர்ஸ்க்கு முன்னாடி இந்த மாதிரியான ஒரு இதெல்லாம் இருந்திருக்கா மாதிரி? எஸ்மாத்தாஜி கலியுகம் பறந்து 5 வருஷம் ஆயிடுச்சுல்ல. கண்டிப்பா கலிபுருஷன் எங்க இருக்கான்? பிராத்தல்ஸ்ல தானே இருக்கான். 4 இடங்கள் கொடுத்தாரு. வேலை செய்யறவங்களை பரிசு நினைக்கிறது. எஸ் எஸ் மாதாஜி எஸ் இதெல்லாம் உண்டு மாதாஜி. சமூக எத்தனை வீட்டுல வந்து பெண்கள் பணிபுரியக்கூடிய பெண்களை வந்து அந்த வீட்டுடைய எஜமானர் வந்து தவறான சர்வெண்ட்டை வந்து தவறாக உபயோகப்படுத்தக்கூடியவங்க எத்தனை பேர் இல்ல மாதாஜி? அவங்க வறுமைக்காக அதை சகிச்சுக்கக்கூடிய பெண்கள் எத்தனை பேர் இல்ல இருக்காங்க? அப்ப அந்த லேடிஸ் எல்லாம் அப்ப அப்போஸ் பண்ற அளவுக்கு அவங்களுக்கு நாலேஜோ அல்லது இல்ல அப்போஸ் பண்றவங்க வேலையை விட்டு நின்னுடுவாங்க. எல்லா பெண்களும் அப்படி இருக்கிறது கிடையாது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்ததுன்னா அவங்க வந்து இனிமே வேலைக்கு வர மாட்டாங்க. இது அந்த வறுமைதான் காரணம். வறுமைதான் காரணம் இல்லையா? தகுதியுள்ள ஆனா அந்த சூழ்நிலைக்குமே அவங்களுடைய பாவ கர்மங்களும் தான் காரணம் இல்லையா? தகுதியுள்ள இளம் பிராமணனான அஜாமிலன் ஒரு தாசியுடன் உறவை ஏற்படுத்திக் கொண்ட காரணத்தால் தனது பிராமண தொகுதியெல்லாம் இழந்தானா இல்லையா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. இதுக்கு ஒரு சமுதாயமே பாம்பே கல்கட்டாலாம் வச்சிருக்காங்க. ஒரு ஏரியா ரெட் லைட் ஏரியான்னு வச்சிருக்காங்க. இதுக்காகவே தவறான வழி போடாததுக்காகவே வச்சிருக்காங்க. ஏன் நம்ம ஃபர்ஸ்ட் கேண்டால கூட படிச்சோம்ல, ஏன் கிருஷ்ணருடைய காலத்திலேயே வந்து இந்த தாசி சமுதாயம் இருந்தது எதுக்குன்னாக்கா அதுக்கான காரணத்தையும் கொடுத்திருந்தார். இல்லைன்னா வீட்டுல இருக்கக்கூடிய கிரகஸ்தர்கள் இருக்கக்கூடிய சந்தனம் தடவுறவ அவ வந்து தாசி சொன்னாங்க. எஸ் ஏன்னா அவங்களுமே வந்து தாசிகளா இருந்தாலும் கிருஷ்ணரை ரிசீவ் பண்றதுக்கு வராங்க வித்து பரிசு பொருட்களோட. ஆனா சமுதாயம் அப்படிப்பட்ட ஒரு பெண்களையுமே எதுக்கு வச்சிருந்தாங்கனாக்கா ஒரு ஆணுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அவனுடைய தேவைகளுக்காக அவன் வந்து வீட்டுல வந்து இடம் இல்லை என்றால் அவன் என்ன பண்ணுவான்? இந்த மாதிரி இடங்களுக்கு சென்று விடுகின்றான் இல்லையா? ஆனா அவன் அந்த மாதிரி இடங்கள் இல்லைன்னா என்ன பண்ணுவானாக்கா குடும்பத்துல இருக்கக்கூடிய மற்ற பெண்களை வந்து அவன் வந்து இந்த மாதிரி சூழ்நிலைக்கு வந்து பயன்படுத்திடுவான். டு அவாய்ட் தட் பொல்யூஷனுக்கு தான் வந்து இது வந்து சமுதாயத்துல வந்து இந்த வச்சிருக்காங்கன்றதுமே அந்த வியாக்கியானத்துல வந்து கொடுத்திருக்காரு. வேதிக் கல்ச்சர்னு அந்த ஹையா படிக்கும்போது இந்த மாதிரி இதுவும் இருந்திருக்குன்னு. ஏன்னா அதுதான் சொல்றேன் இல்லையா, இந்த புலன்களால் யாருக்கு என்ன சுச்சுவேஷன் எப்படி ஏற்படும் நம்மளால சொல்ல முடியாதுல்ல மாதாஜி. சோ எதுவுமே வந்து இந்த இப்போ நம்ம ஐ திங்க் பகவத்கீதையில கூட படிச்சிருக்கோம். யானை வந்து அந்த பக்கம் பெண் யானை இருக்குன்னு சொல்லிட்டு இந்த கண்ணால பார்த்து அது என்ன பண்ணும்? அந்த குழியில போய் வேடனுடைய குழியில போய் விழும். அங்கே ஆண் யானை வந்து பெண் யானை தூரத்துல இருந்து பார்த்தப்பே ஈர்க்கப்பட்டு சென்றதுன்னா யானை வந்து இன்டெலிஜென்ஸ் குறையுது இல்லையா? அப்படிப்பட்ட விலங்குக்கே அந்த தன்மை இருக்கும் பொழுது மனிதனாக பிறந்தவனுக்கு எப்படி இருக்கும் மாதாஜி? கண்டிப்பா இல்லையா? 6 அறிவு படைத்தவனுக்கு வந்து கண்டிப்பா இருக்கும் அந்த உந்துதல் வந்து. அதற்கான ஒரு சொல்யூஷன் தான் இது வந்து சமுதாயத்துல வந்து அப்போ அங்கீகரிக்கப்பட்டதாகவே வச்சிருந்தாங்க. அது ஏன்னா மற்ற பெண்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்றதுக்காக. அதனாலதான் இது படிச்சிருக்கோம் மாதாஜி. இது மார்க்கெட்ல அந்த மாதிரி தாசிகள் இருக்கிறது நல்லதுதான். கரெக்ட் கரெக்ட். அந்த ஸ்லோகம் போய் படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதுக்கு வியாக்கியானத்துல வந்து பிரபுபாதர் வந்து கொடுத்திருக்காரு இல்லையா? இப்பொழுது பிரபுபாதா கருத்து அது. பிரபுபாதருடைய கருத்து இல்ல, அது அந்த காலகட்டத்துல எதுக்கு இருந்ததுன்றது வந்து கொடுத்திருக்காரு. இதெல்லாம் சிலதெல்லாம் அவர் வந்து நியாய பிரஸ்தானத்துல இருந்து பார்த்திருப்பார் இல்லையா? நிதி பிரஸ்தானம் நீதி பிரஸ்தானத்துல இருந்து பார்த்து சொல்றது ஆக்சுவலி. ஓகே, சாணக்கியருடைய இது லாஜிக்கல் ரீசனிங் இதெல்லாம் வச்சுதான் எழுதியிருக்காரு. அதனால நம்ம ஸ்ரவணம் கீர்த்தனம் இதுதான் மெயின் ஆக்சுவலி. அதை நம்ம செய்யலன்னா ஹரே நாம ஹரே நாம கேவலம் அது ஒண்ணுதான் நம்மள வந்து ரட்சணை. கதி வேற கதி கிடையாது. அந்நியதா வேற எந்த கதியுமே நமக்கு கிடையாது. ஹரிநாமம் ஒன்றுதான் நமக்கு கதி. ஓகே,
பகவானின் புனித நாமத்தை ஜபிக்கும் முறையானது எக்காலத்திலும் மிகச்சிறந்த பலனை அளித்து வந்துள்ளது. இது நாம் இக்காலத்திலேயே நம்ம பண்ணலாம். குறிப்பாக இக்கலியுகத்தில் மிகவும் சக்தி வாய்ந்தது எது? சங்கீர்த்தனம் தான், நாம சங்கீர்த்தனம். இதன் அனுபவபூர்வமான நற்பயன் இப்பொழுது அஜாமிலன் வாழ்க்கை வரலாற்றின் மூலமாக, ஏன்னா நாராயணான் அவன் அழைச்சான் இல்லையா, அதை வச்சு சுகதேவரால் விளக்கப்பட உள்ளது. இந்த அஜாமிலன் நாராயணா என்ற புனித நாமத்தை உச்சரித்ததாலே யமதூதர்களின் பிடியிலிருந்து விடுபட்டான். பரிஷித் மகாராஜன் முதல் கேள்வி நரகத்தில் விழுவதிலிருந்து அல்லது யமதூதர்கள் பிடியிலிருந்து தப்புவது எப்படி என்பதாகும். அதற்கு பதிலாக பகவானின் புனித நாமத்தை ஜபிப்பதில் ஆரம்பிக்கும் பக்தி யோகத்தின் ஆற்றலை பற்றி பரிஷித் மகாராஜன் இதயத்தில் நம்பிக்கையை ஏற்படுத்தும் பொருட்டு சுகதேவ சுவாமி புராணத்தின் வரலாற்றை மேற்கோள் காட்டுகிறார் இல்லையா. சோ இறைவனுடைய நாமம் நம்மளை எப்படி ரட்சணை செய்யறதுன்றது அஜாமிலுடைய கதையிலிருந்து நாம படிக்க போறோம். பக்தி யோகத்தில் ஆழ்ந்து சிறந்த பக்திமான் அனைவரும் ஸ்ரீ கிருஷ்ணரின் புனித நாம ஜபத்தில் துவங்கும் பக்தி தொண்டு முறையே சிபாரசு இல்லையா. இறைவனுடைய புனித நாமத்தை தொடங்குறது. ஸோ 22 இது 23 22 நாளைக்கு பார்ப்போம் சரியா. 22 23 ஓகே, நாளைக்கு அதனோட எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன். வாஞ்சகல்பதருभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे.